எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. ஸோ ஒரு கீர்த்தன் பாடலாம். ஸோ தட் எல்லாரும் வந்து அட்லீஸ்ட் ஜாயின் ஆவாங்க. லெட் அஸ் வெயிட் ஃபார் 5 minutes. ஸோ ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूहा कदा माह्यं कदा स्वापदण्डिकं. हे कृष्णा करुणसिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिकान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतारुभ्यश्च कृपसिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. जय श्री कृष्ण चैतन्य प्रभो नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. जय राधा गोविंद राधे जय गौरनिताय जय गौरनिताय. जय प्रभुपाद जय प्रभुपाद. जय नित्य गौर हरि बोल हरि बोल नित्य गौर हरि बोल. ஸோ எல்லாரும் இந்த 5th சாப்டரை வந்து வாசிச்சிங்களா? ஏதாவது டவுட்ஸ் இருக்கா? till others joining ஆகிற வரைக்கும். Any doubts?
மாதாஜி ஒரு சின்ன சந்தேகம். நியோஃபைட்னா என்ன? டைரக்ட் நியோஃபைட்னாக்கா அப்படின்னா பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முதல் படி. இப்பதான் அந்த பக்தியில வந்து, அதாவது பக்தி பத்தி அவங்களுக்கு எதுவுமே தெரியாது, பக்தி எவ்வாறு செய்யணும்ன்றதும் தெரியாது. சோ ஆனா பிளைண்டா நம்ம எப்பயாவது அழைச்சாமனா அந்த சமயத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நமஸ்காரம் வச்சுட்டு போவாங்க. சோ அதாவது அந்த அளவுக்காவது அவங்களுக்கு செய்யக்கூடிய அந்த பக்குவ நிலை உண்டு. சோ அவங்கதான் வந்து நியோஃபைட்ஸ், அதாவது பக்தியை பற்றி எதுவுமே தெரியாது அவங்களுக்கு. சோ அந்த மாதிரி. ஆனா எதிர்க்க மாட்டாங்க. they won't எகென்ஸ்டா இருக்க மாட்டாங்க. ஏத்திஸ்டுக்கும் அவங்களுக்கும் அதுதான் வித்தியாசம். ஏத்திஸ்ட் என்னன்னாக்கா ஞானம் இருக்கும் அவங்களுக்கு, ஆனா அவங்க வந்து அத வந்து தவறான வழியில வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரச்சாரத்தை அவர்கள் மேற்கொள்வார்கள். சோ அவங்களே ஒரு மூட நம்பிக்கையோட அவங்களுடைய அவங்க வறண்ட தத்துவத்துல வந்து பேசுவாங்க. அதே ஃபாலோ பண்ணிட்டு. ஆமா, அது வந்து ஏத்திஸ்ட், நாத்திக தன்மை உடையவர்கள். ஆனா நியோஃபைட் என்றவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு தெரியாது, ஆனா அஞ்ஞானத்தில் இருப்பவர்கள், பக்தி பற்றி அவங்களுக்கு தெரியாது, ஆனா சொன்னா அவங்களுக்கு புரியும். தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. அப்போ அவங்க ரெண்டு பேருமே மோட் ஆஃப் இக்னோரன்ஸ்ல தானே இருப்பாங்க மாதாஜி? இவங்கள மோட் ஆஃப் இக்னரன்ஸ் சொல்ல முடியாது. ஏத்திஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அதாவது தத்துவவாதிகளா இருப்பாங்க. அவங்களுக்கு நாலேஜ் எல்லாம் உண்டு, பௌதிக சம்பந்தப்பட்டது தர்க்கங்கள் எல்லாம் பண்ணுவாங்க. இப்ப நீங்க எதையாவது நீங்க வந்து நம்ம வேதங்கள் ரெஃபரன்ஸ் வச்சு நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும் இல்லையா? சோ அவங்க வந்து அது வெறுமனே அவங்களுடைய கற்பனையில வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய அந்த தாட் ப்ராசஸ் நிறையவே இருக்கும். அதுக்கு வந்து விளக்கங்கள் வேற அவங்களுடைய புரிதலின் பேரில் வந்து கொடுப்பாங்க. சோ அப்படிப்பட்ட தன்மை உடையவர்கள் தான் வந்து ஏத்திஸ்ட். ஆக்சுவலி அவங்க வந்து முட்டாள்கள் கிடையாது. ஆனா அவங்களே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்களுடைய தே வில் பி ஆல்சோ இன் இக்னரன்ஸ் ஆல்சோ. ஏன்னா அவங்க புரிதலின் அவங்க எப்படி புரிந்து கொள்கின்றார்களோ, இன்னொன்னு அக்செப்டன்ஸ் என்ற மனசு இருக்காது. ஏன்னா அவங்களுக்கு பேசிக்கலி பொறாமை உண்டு. சோ தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா தி கிரேட் டூயர் அப்படிங்கறது வந்து அவங்களுடைய இது வாதம். கடவுள் என்பவர் ஒருத்தர் கிடையவே கிடையாது அப்படிங்கிற அந்த வாதம் வந்து அவர்கள்ட்ட ஸ்ட்ராங்கா இருக்கும் அவங்களுக்கு. எஸ். ஓகே மாதாஜி. எஸ். ஓகே, யாராவது ஒரு கீர்த்தன் பாடுற மாதிரி இருந்தா பாடலாம். நான் இப்பதான் பிரேயர்ஸ் முடிச்சேன். சோ நீங்க யாராவது கீர்த்தன் பாடணும்னா கண்டிப்பா பாடலாம். somebody can do கீர்த்தன். எதுவும் டவுட்ஸ் இல்லைங்களா 5th சாப்டர்ல? எனி டவுட்ஸ்? இன்னைக்கு நம்ம படிக்க போறது அஷ்டாங்க யோக பயிற்சிகள். அதாவது போன சாப்டர்ல பாத்தீங்கன்னாக்கா 27th and 28th ஸ்லோகத்துல பாத்தீங்கன்னாக்கா யோக பயிற்சிகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கின்றது. அதனுடைய கண்டினியூஷனா தான் நாம இந்த 6th சாப்டர் வந்து படிக்க போகின்றோம். கீர்த்தனை பாட்டுங்களா மாதாஜி? பாடுங்க பாடுங்க மாதாஜி. ஆல்ரெடி நான் பாடி முடிச்சிட்டேன், நீங்க நார்மலா பாடுங்க. உங்களுக்கு துளசி ஆர்த்தி பாட்டுங்களா? பாடுங்க பாடுங்க. நமோ நமः துளசி கிருஷ்ண பிரியசி நமோ நமः ராதா கிருஷ்ணா சேவா பாவோ यही अभिलाषी नमो नमः तुलसी कृष्ण प्रियसी नमो नमः ये तुम्हार शरण लो तटवंच पूर्ण हो कृपा कोरी कोरो तारे
वृंदावनवासी नमो नमः तुलसी कृष्ण प्रियसी नमो नमः मोरैया विलास विलास कुंजरियो नयन हेरि सदा युगल रूपरासी नमो नमः तुलसी कृष्ण प्रियसी नमो नमः दानदार सखीरनुगत कोरो सेवाधिकार दिए करो निज दासी नमो नमः तुलसी कृष्ण प्रियसी नमो नमः दीन कृष्ण दासे को ये मोराहो श्री राधा गोविंद प्रेमे सदा ये नबासी श्री राधा गोविंद प्रेमे सदा ये नबासी नमो नमः तुलसी कृष्ण प्रियसी नमो नमः वृंदाय तुलसी देव्याय प्रियाय केशवस्य च कृष्ण भक्ति प्रदे देवी सत्यवते नमो नमः यानि कानि च पापानि ब्रह्महत्यादिकानि च तानि तानि प्रणश्यन्ति प्रदर्शन पदे पदे हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे जय तुलसी महारानी जय तुलसी महारानी जय तुलसी महारानी जय तुलसी महारानी जय वृंदे देवी जय वृंदे देवी जय वृंदे देवी जय वृंदे देवी जय जय प्रभुपाद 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 नित्य गौर हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल हरि बोल। हरे कृष्ण माता जी। हरे कृष्णा माता जी, हरे कृष्णा. ஓகே, நம்ம கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். So that will be better. ஸோ நம்ம இன்னைக்கு 6வது அத்தியாயம் படிக்க போறோம். அதாவது போன அத்தியாயத்தினுடைய கண்டினியூவேஷன் தான் இது. அதாவது மனதை கட்டுப்படுத்தி புலன்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுக்குள்ள வச்சு அதுக்கப்புறம் வந்து ஒரு மனதோட வந்து பகவானுக்கு வந்து பக்தி தொண்டு புரிகின்றான். யார் என்றால் சாங்கியோகத்தில் நிலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு யோகியோ ஒரு ஞானியோ. ஸோ இவங்க எல்லாருமே செய்யக்கூடிய செயல் அதுதான். ஆனா பக்தன் வந்து பாத்தீங்கன்னாக்கா இதையெல்லாம் கட்டுப்படுத்தணுன்ற முயற்சி அவன் செய்ய மாட்டான். அவன் வெறுமனே வந்து பக்தி செயலை மட்டுமே செய்யணும்னு நினைப்பான்.
அவ்வாறு அவன் பக்தி செயலை செய்யும் பொழுது இந்த புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தானாகவே அந்த பக்தி மார்க்கத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா மடைமாற்றப்படுகின்றது. சோ அதனால வந்து அந்த புலன்களுடைய செயலை பற்றி அவன் வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. வெறுமனே மனதை மட்டும் பகவான் மீது வந்து மனசை நிலைநிறுத்தணும். ஸோ அதுக்கு இதை கட்டுப்படுத்தணும் அதை கட்டுப்படுத்தணும்ன்ற இல்லை. ஏன்னா அவனுடைய ஆக்டிவிட்டீஸ்ல அவன் வந்து இன்வால்வ் ஆயிடுவான் இல்லையா. செயல்படும் அந்த விதத்துல அவன் வந்து தன்னை ஈடுபடுத்தி கொள்வதால் அவன் இந்த புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி உக்காந்து தியான பயிற்சி எல்லாம் செய்யணும்ன்ற அந்த அவசியம் அவனுக்கு இல்லை. ஸோ அதனாலதான் இருக்கிறதுலே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம் வந்து மேன்மையானது. நம்ம ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா டிடிஸ்க்கு நம்மளுடைய பணிவான வணக்கங்களை தெரிவித்து நாம் இந்த செஷனுக்குள்ள போகலாம். ஸோ நேற்றைய அத்தியாயம் நம்ம முடிச்சாச்சு. அதாவது நிஷ்காம கர்ம யோகம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது செயலை துறப்பதை விட செயல்படுவதே வந்து பாத்தீங்கன்னாக்கா சால சிறந்தது. அது எவ்வாறு செயல்பட வேண்டும், பக்தியோடு செயல்பட வேண்டும். பக்தியோடு செயல்படும் போது நமக்கு எந்தவித எதிர்பார்ப்புகளும் இருக்காது. அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்கள் மேல் நமக்கு எந்த எதிர்பார்ப்பும் இருக்காது. அதுதான் டிட்டாச்மெண்ட் மோட். அதுக்கப்புறம் வந்து செக்ஷன் 2ல பாத்தீங்கன்னா ஹவு டு பர்ஃபார்ம், எவ்வாறு நிஷ்காம கர்ம யோகத்தை செயல்படுத்த முடியும் என்பதையும் நாம படிச்சோம். அதுக்கடுத்து வந்து பிளாட்ஃபார்ம் ஆஃப் நாலேஜ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தினுடைய தளம் அது என்னன்னு பார்த்தோம். 3 பேர்கள் யாருன்னா ஜீவா, ஜீவாத்மா, பரமாத்மா, அதுக்கப்புறம் வந்து இந்த 3 குணங்கள். இவங்க 3 பேரும் தான் வந்து இந்த 3 டூயர்ஸ் அப்படிங்கறத வந்து நாம இங்க நேத்து படிச்சோம். அடுத்து வந்து லிபரேஷன் பை ஃபோக்கஸ் ஆன் த சூப்பர் சோல். ஸோ நமக்கு எவ்வாறு விடுதலை அடைய முடியும் என்றால் நம்ம எல்லாருமே முழுமையான மனதோட பாத்தீங்கன்னா பகவான் மீது நம்ம மனசை வைக்கணும். அப்பதான் நம்மளால வந்து இந்த பிரபஞ்சத்திலிருந்து நாம வந்து விடுதலை அடையக்கூடிய தன்மையை நமக்கு வந்து பகவான் வழங்குவார். ஆனா பக்தி இல்லாம நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை வெறுமனே விடுதலை வந்து அடைந்தோம் என்றால் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஞானி ஒரு கர்ம யோகியா இருக்கிறவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பிரம்ம ஜோதியில போய் கலக்கணும்ன்றது அவங்களுடைய இலக்கா இருக்கும். ஏனென்றால் தோன்றாத அருவத்தை தான் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய ஸ்வரூபமாக நினைத்து அவர் அந்த தோன்றாத அருவத்தின் மீதே போக்கஸ் வச்சுதான் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செய்வார்கள். ஆனால் ஒரு பக்தன் வந்து பகவானுடைய ரூபத்தின் மீது தான் வைத்து பக்தி செய்வார்கள். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா லிபரேஷன் டு அஷ்டாங்க யோக பயிற்சிகள். இது ஞானத்திலையும் அதே மாதிரி சாங்கிய யோகம், ஞானம் மற்றும் கர்மம், இந்த 3 நிலைகள் நிஷ்காம கர்ம யோகத்தில் அவர்களுடைய ஹையஸ்ட் லெவல் லிபரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க வந்து தியான பயிற்சிகள் எல்லாம் யூஸ் பண்ணி தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த பக்தியில வந்து பாத்தீங்கன்னாக்கா முன்னேறி அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானோட வந்து இணையணுன்றது, பிரம்ம ஜோதியில கலக்கிறது. அதுக்கு அடுத்து வந்து பீஸ் ஆன் த பிளாட்ஃபார்ம் ஆஃப் லிபரேஷன். அந்த 29வது ஸ்லோகம் என்ன சொல்கின்றது என்றால் ஒருவர் விடுதலை அடைந்த பிறகு பாத்தீங்கன்னாக்கா ஒன்று பகவானோட இணைந்து விடுகிறார்கள், இல்லை என்றால் பகவானுடைய திருத்தலத்தை அடையும் பொழுது அங்கேயும் பாத்தீங்கன்னாக்கா அதாவது பாத்தீங்கன்னா அங்கேயும் பகவானுக்கு சேவை புரியக்கூடிய அந்த பாக்கியத்தை அவர்கள் வந்து நித்திய சேவை செய்வதற்கான பாக்கியத்தை அவர்கள் பெறுகிறார்கள். இதுதான் நம்ம நேத்து அதாவது கிருஷ்ண உணர்வில் எவ்வாறு கர்மத்தை நாம் செயல்படுத்துவது என்பதை வந்து 5வது அத்தியாயத்துல நாம பார்த்தோம். இன்னைக்கு வந்து நாம பார்க்க போறது வந்து 6வது அத்தியாயம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா இத்தனை பிரிவுகள், மொத்தமும் 47 ஸ்லோகங்கள் இருக்கு. இந்த 47 ஸ்லோகங்கள்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த போன அத்தியாயம் 27, 28ல வந்து யோக பயிற்சிகளால் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து மனதை வந்து ஸ்திரத்தன்மைக்கு எடுத்துட்டு வர முடியும். அதாவது நிதான புத்தி உடைய அந்த மனிதருடைய இயல்பு சிதாதிர் முனி அவருடைய இயல்பை வந்து நம்மளால பெற முடியும். அவ்வாறு அந்த நிலையை அடையும் பொழுது நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகத்துல வந்து முன்னேற முடியும். சோ ஒருவர் யோகத்துல வந்து முன்னேறி இருக்கின்றார் என்றால் அவர்கள் செய்யக்கூடிய செயல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்தவித பலனையும் எதிர்பார்க்காமல் செய்வார்கள். சோ அதுதான் அதை பத்தி தான் நம்ம வந்து ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகங்கள்ல வந்து கவர் பண்ண போறோம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா 2 விதமான ஸ்டேஜ், 2 ஸ்டேஜஸ் ஆர் தேர் யோகத்துல. ஒன்னு வந்து யோகா ரூடா, இன்னொன்னு வந்து யோக ருக்ஷகா. அதாவது பாத்தீங்கன்னா யோக ருக்ஷகா வந்து பாத்தீங்கன்னாக்கா பிகினிங் ஃபேஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோகத்துல வந்து அப்பதான் வந்து ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கிறவங்க அவங்களால வந்து இன்னும் அந்த பயிற்சி எல்லாம் செய்து அதுல வந்து ஸ்டெபிலைஸ் ஆயிதான். அதாவது 8 விதமான நிலைகள், யமா அதாவது பாத்தீங்கன்னா நியமா, அதுக்கப்புறம் வந்து ஆசனா, அதுக்கப்புறம் பிராணா, அதுக்கப்புறம் வந்து பிரத்யஹாரா, அதுக்கப்புறம் தாரணா, அதுக்கப்புறம் வந்து தியானா, அதுக்கப்புறம் சமாதி. ஸோ இந்த 8 நிலைகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அடையணும். ஸோ இனிஷியல் ஃபேஸ்ல இருக்கிறவங்க வந்து யோகா ருக்ஷகா அப்படின்னு சொல்லுவாங்க. அதே அதுல வந்து அட்வான்ஸ்மெண்டா யோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா
ஒரு நல்ல நிலையில, அதாவது ஸ்திரமான நிலையை அடைந்தவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை கொண்டவர்கள், அதாவது தியான பயிற்சியில அவங்களால வந்து நிலைத்து உட்கார முடியும் அப்படின்னு அந்த ஸ்டேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகா ரூடா ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃபர்தர் ஸ்டேஜஸ் இந்த பிராக்டிஸ், இந்த 8 நிலைகளை பற்றி விளக்குவது 10வது ஸ்லோகத்துல இருந்து 32வது ஸ்லோகம் வரைக்குமே கவர் ஆகுது. அதுக்கப்புறம் நெசசிட்டி. ஸோ இந்த யோக பயிற்சிகள்லாம் நம்ம செய்யணும்னாக்கா மனதை, புலன்களை எல்லாத்தையுமே கட்டுப்படுத்தணும். பேசிக்கலி மனசை கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கலி பாத்தீங்கன்னாக்கா அதற்கேற்ற அறிவும் வந்து செயல்படுகின்றது, அதற்கேற்றவாறு பாத்தீங்கன்னாக்கா நம்ம புலன்களும் வந்து செயல்படுகின்றது. ஸோ அதனால வந்து நம்ம வந்து மனதை வந்து கட்டுப்படுத்துவது, அதாவது நீட், அதாவது அதை வந்து முக்கியத்துவம் வாய்ந்தது. மனதை கட்டுப்படுத்துவது என்பது முக்கியமான காரியம். ஸோ அது அந்த முக்கியத்துவத்தை பற்றி இந்த பாத்தீங்கன்னாக்கா செக்ஷன் 4ல வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து படிக்கின்றோம். ஸோ இது வந்து நெசசிட்டி ஆஃப் கண்ட்ரோலிங் த டர்புலண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அடங்காத, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனது என்றைக்குமே வந்து சக்தி வாய்ந்தது மற்றும் அடங்காதது. காற்றை கூட நம்ம வந்து அடக்கி விடலாம், ஆனா மனசை வந்து ஒரு ஏர்பேக்ல கூட காற்றை வந்து ஊதி நம்ம வந்து அடக்கி வைக்க முடியும், ஆனா மனசை வந்து நம்மளால வந்து நார்மலா அடக்க முடியாது. ஸோ இதுக்கும் ஒரு கொஸ்டின் வந்து அர்ஜுனர் கேட்பார். ஸோ அதாவது என்னால காற்றை கூட அடக்கிட முடியும், ஆனா வந்து இந்த மனசை அடக்கிறது எனக்கு ரொம்ப கடினமான பயிற்சி அப்படிங்கறது வந்து சொல்வார். எஸ், அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல வந்து நாம வந்து முன்னேறி அதுல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெற்ற மனதோட பக்தி செய்யணும்னா அது ரொம்பவுமே கடினமான ஒரு செயல் தான். ஸோ ஆனா பகவான் அதுக்கு சொல்றாரு, நீ வந்து பற்றின்மை என்னும் அந்த இதுல போனீன்னாக்கா, இந்த பௌதிக இதுல இருந்து நம்ம விலகினோம்னா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்த முடியும். ஸோ அவ்வாறு நீ வந்து மனதை கட்டுப்படுத்தி நீ வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யோக பயிற்சிகளை ஈடுபட்டால் அப்ப வந்து நீ அந்த ஸ்திரமான நிலைக்கு, பக்குவ நிலைக்கு உன்னால பர்ஃபெக்ட் அந்த அந்த பர்ஃபெக்ட் டிவோஷனல் ஸ்டேஜுக்கு வந்து உன்னால வர முடியும்ன்றது வந்து சொல்கின்றார். அடுத்து வந்து டாப் மோஸ்ட் யோகம் எதுனாக்கா, அதாவது நமக்கு இருக்கு இல்லையா கர்மகாண்டா வந்து பாத்தீங்கன்னாக்கா ஃப்ரூட்டிவ் ஆக்ஷன்ஸ். அதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் லெவல் வந்து கர்ம யோகத்துல வந்து பாத்தீங்கன்னா 2 நிலைகள் இருக்கு. ஒண்ணு சகாம கர்மயோகம், இன்னொன்னு நிஷ்காம கர்மயோகம். சகாம கர்மயோகம் எப்படின்னாக்கா பார்ஷியலா வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய சம்பாத்தியத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நல்ல காரியங்களுக்கு எல்லாமே அவர்கள் பக்தி காரியங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா கொடுப்பாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னாக்கா செய்திருக்கக்கூடிய அதாவது பலன்கள் மேல அவங்களுக்கு கொஞ்சம் பற்று உண்டு ஆக்சுவலி. சோ இந்த மாதிரி பக்தி உண்டு, பலன்கள் எந்த யாகம் தவம் எது செய்தாலும் அதனுடைய பலன்களை எதிர்பார்ப்பார்கள். அது சகாம கர்மயோகம். நெக்ஸ்ட் நிஷ்காம கர்மயோகம் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் அனைத்துமே வந்து பகவானுடைய அவருடைய அதாவது பாத்தீங்கன்னா அவர் என்ன கொடுக்கிறாரோ அதை ஏத்துக்க கொள்ளக்கூடிய மனப்பக்குவத்துல இருப்பாங்க. அவர்கள் ஒன்று மட்டும்தான் செய்வார்கள், இது என்னுடைய பக்தி தொண்டு, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த செயல் எல்லாமே என்னுடைய கடமை, அந்த கடமையை வந்து உன்னுடைய பக்தி துண்டா நான் வந்து செயல்படுத்துகின்றேன் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் மேல பாரத்தை போட்டுட்டு பலனை எதுவுமே எதிர்பார்க்காமல் அவர்கள் தங்களுடைய செயல்களை செய்வார்கள். இது நிஷ்காம கர்ம யோகம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா இது ஞான யோகம். அதாவது ஞானத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெறுதல். சோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை அபிவிருத்தி செய்து கொள்ளுதல். சோ அதுலயும் பாத்தீங்கன்னா ஒன் ஆஃப் த பார்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சி. சோ அதுதான் அஷ்டாங்க யோகத்தை பத்தி நெக்ஸ்ட் லெவல் அது. ஸோ அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல வந்து நிலை பெறுதல். இதுக்கு எல்லாத்துக்கும் டாப்பா இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம். தட் இஸ் த டாப் மோஸ்ட். ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து தெரிந்து கொள்ள போகின்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா அட்வான்சிங் இன் யோகா த்ரூ டிட்டாச்டு ஒர்க். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பலன்கள், அதாவது நாம செய்யக்கூடிய அதாவது ஒர்க்குனாக்கா ஆக்ஷன் இல்லையா, அதாவது கர்மம், அதாவது கர்மத்தின் மீது கர்ம பலன் மீது நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு அதாவது எதிர்பார்ப்பும் இல்லாமல் நாம வந்து எவ்வாறு இந்த யோக பயிற்சியில வந்து முன்னேறது அதை பற்றி விளக்குறது தான் ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகங்கள். அஷ்டாங்க யோகிஸ் பாத்தீங்கன்னாக்கா பேசிக்கலி நிஷ்காம கர்ம யோகிஸ், ஞான யோகிஸ் கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல ஈடுபடலாம். எங்கேஜ் இந்த டிட்டாச்டு ஒர்க் ஃபார் டு அட்வான்ஸ். ஸோ நிஷ்காம கர்ம யோகிஸ் என்ன பண்ணுவாங்க, தான் செய்யக்கூடிய செயல்கள் அனைத்துமே வந்து வித் டிவோஷனலா செய்வாங்க. ஸோ அதனால பலன்களை எதுவுமே செய்ய மாட்டாங்க, எதிர்பார்க்க மாட்டாங்க. அதனால வந்து நெக்ஸ்ட் அவங்க அஷ்டாங்க பயிற்சிகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா ஈஸியா வந்து அவங்க வந்து பக்குவ நிலைக்கு
வருவாங்க. அதுதான் வந்து இந்த இது வந்து சொல்லப்படுகின்றது. டிட்டாச்மெண்ட் கம்ஸ் டு ஒன் who realizes that he is not autonomous to in his actions. அதாவது பாத்தீங்கன்னாக்கா he is not autonomous in his actions. Autonomous means பாத்தீங்கன்னாக்கா சுதந்திரமாக செயல்படக்கூடியது. ஸோ டிட்டாச்மெண்ட் வந்து வந்து ஒருத்தருக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றின்மை என்னும் அந்த சுபாவத்தை ஒருவர் வந்து ஏற்படுத்தி கொண்டால் அவர்களுக்கு கண்டிப்பாக வந்து தான் யார் என்பது விளங்கும். தான் எதையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சுதந்திரமாக செயல்பட முடியாத நிலையில் தான் இருப்பவர் அப்படிங்கறது வந்து அவரால் புரிந்து கொள்ள முடியும். ஏன்னா the supreme controller வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் அப்படிங்கறத வந்து அவரால் வந்து புரிந்து கொள்ள முடியும். he understands that without Lord's sanction he cannot do anything. பகவான் உள்ளுக்குள்ளிருந்து நமக்கு அனுமதி வழங்காத வரைக்கும் நாம் அந்த செயலை வந்து கண்டிப்பாக செய்ய முடியாது. ஸோ என்னதான் நம்ம ப்ரப்போஸ் பண்ணாகும் God only will dispose அப்படிங்கறது வந்து பூரணமாக உணர்ந்தவராக இருப்பார். ஸோ இங்க பாத்தீங்கன்னாக்கா இது ஆல்ரெடி நம்ம நேத்தே பார்த்தோம் இல்லையா? டூயர் 1, டூயர் 2, டூயர் 3 டூயர் 1 வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம தான் இல்லையா? நாம ஒன்ன பாக்குறோம், அது தாட் ப்ராசஸ்க்கு எடுத்துட்டு போறோம். அந்த தாட் ப்ராசஸ்ல போயிட்டு மீண்டும் கண்டினியூஸா கண்டெம்ப்ளேஷன் பண்ணிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது அதையே நினைச்சுட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அதன் மேல நாம என்ன பண்றோம், பற்றை வந்து வளர்த்து கொண்டுகின்றோம். அதாவது ஜீவா டிசையர்ஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஆசை கொள்ளுதல். சோ அதாவது ஏதோ ஒண்ணு எந்த காரியமானா இருக்கட்டும் அதன் மேல வந்து பற்றை வந்து வளர்த்து கொள்கின்றோம். சோ அந்த பற்றை வந்து பாத்தீங்கன்னாக்கா வளர்த்து கொண்டாலும் அதை வந்து நம்ம ஒன்லி ப்ரப்போஸ் தான் பண்ண முடியும் இல்லையா? சோ பகவானும் உள்ள வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா ஸ்வரூபமாக உட்கார்ந்திருக்கார். அவரும் வந்து பாத்தீங்கன்னா does this jiva deserve to get this desire fulfilled? அதாவது நம்ம கர்மங்களுக்கு ஏற்றவாறு இந்த கர்மத்தை வந்து நாம வந்து whether we deserve it அப்படிங்கிறதா, அது நல்ல கர்மமாவும் இருக்கலாம் இல்ல கெட்ட கர்மமாவும் இருக்கலாம். ஏன்னா நம்மளுடைய கர்ம பலனுக்கு ஏற்றவாறு அந்த மேப்பிங் வந்து பாத்தீங்கன்னாக்கா பரமாத்மா தான் நமக்கு செய்கிறார். எஸ், இஃப் இட் இஸ் மேப்பிங் அதை வந்து ஆட்டோமேட்டிக்லி சாங்ஷன் பண்ணிடுவார் இல்லையா? அந்த கர்ம பலனை நம்ம அனுபவிச்சுதான் ஆகணும். ஆனா இதை செய்ய வைப்பது யார் என்றால் இந்த 3 குணங்கள், இந்த பௌதீக இயற்கையினுடைய 3 குணங்கள், சத்வம், ரஜஸ் மற்றும் தமஸ். சோ அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆஃப்டர் ரிசீவிங் த பர்மிஷன் ஆன பிறகு இந்த 3 குணங்கள் என்ன ஆகுனாக்கா செயல்பட, எந்த குணத்தோட அந்த உயிர்வாழி வந்து பாத்தீங்கன்னாக்கா மேன்மையாக, அதாவது சத்துவத்துல இருந்தா அவருடைய செயல்பாடு சத்துவ குணத்துல இருந்து வெளிப்படும். அதே மாதிரி அவர் ரஜோ குணத்துல இருந்தா அதற்கேற்ற வெளிப்பாடு, அந்த செயல் அவர் ஆசைப்பட்ட செயலை வந்து அந்த விதத்துலதான் அவர் நிறைவேற்றுவார். அறியாமையில் இருப்பவர் பாத்தீங்கன்னாக்கா அதே அந்த அறியாமைக்குரிய இயல்புகள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஆசைப்பட்ட ஒரு செயலை வந்து ஆக்ஷன் கர்மத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா அறியாமை என்னும் அந்த பண்போட பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து வெளிப்படுத்துவார். So after receiving super soul's order பாத்தீங்கன்னாக்கா, ஒரு நிமிஷம், சூப்பர் சோல் ஆர்டர், இந்த மெட்டீரியல் நேச்சர் பௌதீக இயற்கை வந்து 3 குணங்களில் வாயிலாக இந்த ஜீவனுடைய ஆசையை வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைவேற்றுகின்றது. சோ இது 3 பேரும் தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா டூயர்ஸ். ஆனா இந்த ஜீவன் என்பது இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா மனம்தான் இங்கே ஜீவன் என்று, சோல் என்று ரெப்ரசன்டேஷன். ஏன்னா உண்மையிலே வந்து இந்த ஸ்பிரிட் சோல் எதுவும் செய்யறது கிடையாது. ஆனா இந்த மனசு என்னன்னாக்கா என்ன நினைக்கின்றதோ அதை வந்து செய்யணும்ன்ற அந்த ஆசையில வந்து நிற்கும் பொழுது இங்க வந்து சோல் அண்ட் ஜீவா என்று நம்ம ரெஃபரன்ஸ் பண்றது வந்து மனதை என்பதை நாம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ நெக்ஸ்ட் வந்து இது பாத்தீங்கன்னா ஒன் பியூரிஃபைஸ் இஸ் விஷன் அண்ட் ஆக்டிவை நிஷ்காம கர்ம யோகம் இல்லையா? அதாவது ஒருவர் தன்னுடைய இருப்பை வந்து பாத்தீங்கன்னாக்கா கிளியர் பண்றதே வந்து பாத்தீங்கன்னா நிஷ்காம கர்ம யோகத்தின் மூலியமா தான். அதாவது தான் செய்யக்கூடிய செயல்கள் மீது எந்தவித பற்றுதலும் இல்லாம, பலன்கள் மேல் பற்றுதல் இல்லாம அவர்கள் வந்து செயல்படும் பொழுது நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது அவங்கள வந்து பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்மெண்ட் by practicing of meditation on the super soul by the அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல வந்து அவர்கள் நெக்ஸ்ட் நிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சிகள்ல ஈடுபடுவாங்க. அந்த மாதிரி தியானத்துல வந்து பகவான் மீது தியானத்தை அந்த தியான பயிற்சியில ஈடுபடும் பொழுது one can develop devotion to him in bhakti yoga. இறுதியில வந்து அது பக்தி யோகத்துல வந்து நிறைவடைகின்றது. அண்டர்ஸ்டாண்டிங் தட் கிருஷ்ணா இஸ் த சுப்ரீம் என்ஜாயர், அவர் தான் பாத்தீங்கன்னாக்கா பூரணமாக வந்து பாத்தீங்கன்னாக்கா என்ஜாய் பண்றவர் அவர் தான். நாம எல்லாமே என்ஜாய் பண்றதே கிடையாது. நம்ம இந்த உடல், இந்த ஆத்மா பாத்தீங்கன்னா குழுக்குள்ள இருக்கக்கூடிய ஆத்ம ரூபமும் பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான். சோ அவர் சந்தோஷப்பட்டா நாம அதனுடைய செகண்டரி சந்தோஷம் படுறது நாம. ஆனா பிரைமரி வந்து அவர் தான், அல்டிமேட் கண்ட்ரோலர், நம்மளை முழுமையாக கட்டுப்படுத்துபவரும் அவர் தான். அவரும் நமக்கு மிக நெருங்கிய நண்பனும் கூட. சோ இது வந்து கனெக்ஷன் சாப்டர் 5ல இருந்து 6 சாப்டருக்கு கனெக்டிவிட்டி இங்க பாக்குறோம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா
சூப்பர் சோல் ஜீவா பார்த்துரும், அதாவது ஜீவனும் பார்த்திருக்கோம், அதே மாதிரி பரமாத்மாவை பற்றியும். நாலேஜ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்க்ரீஸ் ஆக ஆக நமக்கு வந்து நாம உடல் அல்ல ஆன்மா அப்படிங்கிறது வந்து தெரிய வரும் பொழுது நாம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பூரணமாக செய்யணும், அதாவது முழுமையாக செய்யணும் அப்படின்னு நான் நினைக்கும் பொழுது அங்கே வந்து எந்த ஒரு பலனும் எதிர்பார்க்காம நாம வந்து செயல்பட ஆரம்பிப்போம். அதாவது அனைத்துமே பகவானுடைய, அதாவது பர்ஃபார்மிங் த கர்ம, அதாவது கர்மா இன் கிருஷ்ண கான்சியஸ்னஸ், அதாவது பாத்தீங்கன்னாக்கா காட் கான்சியஸ்ல நம்முடைய செயல்கள் எல்லாம் எடுத்து செல்வோம். சோ அவ்வாறு நாம செய்யும் பொழுது ஞானமும் வந்து பகவான் நமக்கு உள்ளுக்குள்ள இருந்து வழங்குகின்றார். சோ நம்ம எந்த அளவுக்கு பக்தியோட செயல்படுகின்றோமோ நமக்கு வந்து நமக்கு என்ன தேவையான அளவுக்கு ஞானத்தை எல்லாமே பகவான் வந்து வழங்கி கொண்டே இருப்பார். சோ ஞான யோகத்தை பற்றி வெறுமனே ஞானத்தில் இருந்தவர் 4 குமாராஸ், அதுதான் வந்து இந்த குமாரர்கள். அவர்களும் தோன்றாத அருவத்தை தான் முதலில் பகவானுடைய ரூபமாக நினைத்து அந்த பக்தி தொண்டில் இருந்தவர்கள். அதுக்கப்புறம் தான் அவங்க வந்து பகவானுக்கு ரூபம் உண்டு என்ற நிலைக்கு அவர்களும் வந்து பக்தியை வந்து எடுத்து சென்றவர்கள். சோ ஞான யோகம் அதுக்கடுத்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து பக்தி சேவையில வந்து நாம வந்து முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லும் பொழுது பகவானோட பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம். அது எப்பனா அந்த சமாதி நிலை. ஒன்ஸ் வி ஃபிக்ஸ் அவர் மைண்ட், அதுதான் அது பகவான் மீது மனதை நாம முழுமையாக லயிக்கும் பொழுது அந்த சமாதி நிலையில் நாம வந்து உட்காரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஜீவாத்மா அந்த பரமாத்மாவோட பாத்தீங்கன்னாக்கா இணைப்பை வந்து ஏற்படுத்தி கொள்கின்றது. அப்பொழுது இந்த ஸ்தூல சூக்ஷ்ம உடல் பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆத்மாவிடம் இருந்து பாத்தீங்கன்னாக்கா துண்டிக்கப்படுகின்றது. எப்பவுமே இந்த சூக்ஷ்ம உடல் வந்து இந்த ஸ்பிரிட் சோலோட தான் ஒட்டின்னு இருக்கும். பாகவதத்துல ஃபர்ஸ்ட் கேண்டோல பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு இந்த ஸ்தூல உடல் பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த உடலை விட்டு சென்ற பிறகு இந்த மண்ணுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது அது இருக்கிற இடையில் தெரியாமலே போயிடும். ஒன்னு எரிக்கின்றோம் இல்லை புதைக்கின்றோம். சில நாட்கள் கழித்து இது மண்ணோட மண்ணாக சேர்ந்து விடுகின்றது இந்த ஸ்தூல உடல். ஆனா அதோடு இருக்கக்கூடிய இந்த ஆத்மாவோடு இருக்கக்கூடிய அந்த சூக்ஷ்ம உடல் வந்து என்ன ஆகுறது என்பது நமக்கு தெரியணும். அன்டில் நமக்கு விடுதலை அடையிற வரைக்குமே அந்த ஆத்மாவோட தான் அது ஒட்டின்னு இருக்கும். நாம விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்துக்கு வரும்பொழுது அது எப்பனாக்கா இந்த ஜீவாத்மா அதாவது ஸ்பிரிட் சோல் வந்து பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த ஆத்மாவிடம் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சூக்ஷ்ம உடல் வந்து துண்டித்து கொள்கின்றது. அதாவது அதுல இருந்து அந்த கனெக்டிவிட்டி வந்து வெளியே வந்துடும். ஏன்னா அதற்கு இருக்கக்கூடிய அந்த சுபாவம் எல்லாமே நம்மளை விட்டு தூரமாக விலகுகின்றது. அதாவது பொறாமை, கோபம், பேராசை இது எல்லாமே வந்து இந்த மனது, புலன்கள், அது அறிவு, இதனால அகங்காரத்தால் வருவது இல்லையா. அகங்காரம் மற்றும் மனது மற்றும் பாத்தீங்கன்னாக்கா இந்த அறிவு, இது மூன்றுமே கலந்ததுதான் வந்து சூக்ஷ்ம உடல். இந்த மூன்றுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சரியான பாதையில் செல்லும் பொழுது அந்த தேவையற்ற அதாவது இருக்கக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம இந்த சூக்ஷ்ம உடல் வந்து ஸ்தூல உடலோட வந்து இணைந்து விடுகின்றது. அதாவது டிட்டாச்மெண்ட், இட் வில் கெட் டிட்டாச்ட் ஃப்ரம் த சோல். அப்ப வெறுமனே ஆத்மா மட்டும்தான் இருக்கும். அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆத்ம நிலையை உணரக்கூடியவர்கள், சமாதி நிலையில் இருப்பவர்களால் மட்டுமே அந்த ஆத்ம ரூபத்தையும் காண முடியும். தன்னிலேயே அவர்கள் திருப்தி கொண்டு அதிலேயே வந்து நிறைவு பெற்று பாத்தீங்கன்னாக்கா பகவானுக்கு இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற வரைக்குமே அவர்கள் வந்து அந்த சேவையை செய்து இறுதியில வந்து பகவானுடைய திரு உலகத்திற்கு சேர்கிறார்கள். சோ இது வந்து சமாதி நிலை அப்படிங்கிற இன்டகிரேஷன் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம வந்து இந்த இன்டகிரேஷன் வந்து பாத்தீங்கன்னாக்கா தட் இஸ் த கனெக்டிவிட்டி. யோகம் என்றாலே கனெக்டிவிட்டி தான். அதாவது ஒரு ஜீவாத்மா பரமாத்மாவோட வந்து சம்பந்தத்தை ரிலேஷன்ஷிப் அது ஏற்படுத்தி கொள்வது என்பது பாத்தீங்கன்னாக்கா அது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது யோகா அப்படின்னு சொல்லுவோம் நம்ம. சோ பக்தியில வந்து ஏற்படும் போது பாத்தீங்கன்னாக்கா அவன் ஒரு டிவோட்டி ஆகின்றான். அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா சோ இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுதும் அந்த மேல் இருக்கக்கூடிய அந்த வைகுண்டத்திற்கு செல்லும் பொழுது அங்கேயும் இதே பக்தி அந்த செயல்களில் தான் அவர் வந்து ஈடுபடுவார். ஆனா ஞானத்திலும் கர்மத்திலும் இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து பகவானோட வந்து அவருடைய ரூபத்திலிருந்து வெளிப்படக்கூடிய அந்த பிரகாசத்தில் இளையணும்னுட்டு அவங்களுடைய மெடிடேஷன்ல பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதுமற்ற தன்மையில தான் பகவானுக்கு ரூபமற்ற நிலையில தான் அவங்களுடைய பயிற்சிகள் இருக்கும். சோ ஆனா வந்து ஒரு யோகத்தில் நிலை பெற்றவன் பாத்தீங்கன்னாக்கா யோகா ரூடா இருப்பவன் பாத்தீங்கன்னாக்கா பகவானை பரமாத்மா ஸ்வரூபத்துல வந்து பார்ப்பான். சோ அப்படிப்பட்டவன் வந்து பகவானுடைய அதாவது அந்த லோகத்திற்கு சென்று அங்கேயும் வந்து பகவானுக்கு வந்து சேவை புரியக்கூடிய அந்த மார்க்கம் அவர்களுக்கு கிடைக்கின்றது. சோ யார் ஒருவர் ரூப வழிபாடு செய்கின்றார்களோ அவர்களுக்கு வந்து பகவான் அதாவது சச்சிதானந்த நிலை, சத்து சித்து ஆனந்தா.
சோ இந்த சத்து சித்து, அதாவது சத் என்பது உண்மை, சித் என்பது ஞானம், ஆனந்தம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அந்த பேரானந்தத்தை குறிக்கின்றது. அந்த நிலையை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தியில நாம கிடைக்கிறோம். சத்தன் சித் பாத்தீங்கன்னாக்கா இந்த பரமாத்மா நிலையில இருப்பவர்கள் வந்து உணரக்கூடியது. வெறுமனே சத் என்பது உண்மை மட்டுமே என்று நினைக்கக்கூடியவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பிரம்ம ஜோதிர்ல கலந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட வந்து இணைந்து விடுகிறார்கள். தன்னுடைய ஆத்ம ரூபத்தையும் அவர்கள் வந்து இழக்கின்றார்கள் அப்படிங்கறத வந்து நாம் இதுல இருந்து தெரிந்து கொள்கின்றோம். நெக்ஸ்ட் வந்து பிஃபோர் பிராக்டிசிங் அட்வான்ஸ் ஸ்டேஜஸ் இல்லையா, ஒன் மஸ்ட் பியூரிஃபை. ஒருத்தர் வந்து யோக பயிற்சிகள் எல்லாம் செய்யறதுக்கு முன்னாடி அந்த யோகத்துல அவர்களை வந்து நிலை பெற்றிருக்க வேண்டும் என்றால் முதலில் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய அதாவது பாத்தீங்கன்னா பாவ புண்ணிய அக்கௌண்ட் எல்லாமே இருமைகள் எல்லாம் கிளியர் பண்ணிக்கணும். சோ புண்ணியங்கள் எல்லாம் பகவானுக்கு சமர்ப்பித்து பாவ செயல்கள் இருந்து அவர்கள் விடுதலை அடைந்திருக்க வேண்டும். மேலும் பாவ செயலை புரியாத இருக்கக்கூடிய அந்த மார்க்கத்துல அவருடைய செயல் அவருடைய கர்மங்களை எல்லாம் அவங்க எடுத்து செல்லணும். அவ்வாறு பக்குவ நிலை அடைந்த ஒருவனால் மட்டுமே அஷ்டாங்க யோக பயிற்சியில் வந்து நிலைத்து வந்து அதுல வந்து முன்னேற முடியும். Therefore Lord glorifies நிஷ்காம யோகா in first 2 verses. அதாவது நிஷ்காம கர்ம யோகத்தை, நிஷ்காம கர்ம யோகத்திலிருந்து தான் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தியான பயிற்சியில வந்து நம்மளால முன்னேற முடியும். ஸ்ரீ பகவானு வாச்ச அநாஸ்ரிதஹ கர்ம ஃபலம் காரியம் கர்ம கரோதி யதஹ யஹ சன்யாசி சா யோகி ச நா நிராக்மீர் நா சாக்ரியாக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் பாத்தீங்கன்னாக்கா பலன்கள் தான் செய்யக்கூடிய செயல்களில் இருக்கக்கூடிய பலன்கள் மேல் பற்றற்று who works as he is obligated, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது இது என்னுடைய கடமை அப்படின்னு நினைச்சது, we are obliged to do இல்லையா, அதாவது we are bound to do அப்படிங்கிற அந்த இது, yes it is my duty, இது என்னுடைய கடமை நான் செய்தாக வேண்டும் அப்படிங்கிற அந்த பொறுப்போட எடுத்து ரெஸ்பான்சிபிள் ஃபார் தட் அப்படின்னு நினைக்கிறாங்களோ இஸ் இன் த ரினவுன்ஸ்ட் ஆர்டர் ஆஃப் லைஃப். அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா துறவரம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சன்னியாசிக்கு இருக்கக்கூடிய அந்த இயல்போடு தான் அவர்கள் வந்து அவர்களுடைய வாழ்க்கை முறை என்பதை இந்த ஸ்லோகத்தின் வாயிலா வந்து நாம தெரிந்து கொள்கிறோம். அண்ட் இஸ் ட்ரூ மிஸ்டிக், அவர் தான் பாத்தீங்கன்னா உண்மையான வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு யோகி ஆகின்றார். நார் ஹி ஹூ லைட்ஸ் நோ ஃபயர் அண்ட் பர்ஃபார்ம்ஸ் நியூ டியூட்டி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே வந்து தியானத்துல மாத்திரம் உட்கார்ந்துட்டு எல்லாத்தையுமே இந்த லௌகிக வாழ்க்கையில எல்லாவற்றையுமே துறந்து விட்டு எந்த ஒரு யஜ்ஞங்களையும் எதையுமே செய்யாதவர்கள் அவர்கள் மாத்திரம் கிடையாது, இவர்களும் பாத்தீங்கன்னாக்கா தே ஆல்சோ ஆர் கால்ட் அஸ் எ சன்னியாசி ஒன்லி. சோ நிஷ்காம கர்மயோகத்தில் நிலை பெற்றவர்களும் பாத்தீங்கன்னாக்கா ஒரு சன்னியாசிக்கு ஈக்குவலண்டா இருக்கக்கூடிய செயல்தான் அவர்களும் செய்கிறார்கள் என்பது இங்கே வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ ஆனால் ரெண்டுத்துக்குமே பெரிய இரண்டு பேருமே செய்யறது ஒரே இலக்கு தான். இரண்டு பேர் வெவ்வேறு வழிமுறைகளை எடுத்து செல்கிறார்கள். அதாவது பாத்தீங்கன்னா தியான பயிற்சியில செல்பவர்கள் ஒரு வழிமுறை, ஆனா அதே வந்து நிஷ்காம கர்மயோகத்தில் செல்பவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இன்னொரு முறை. ஏனென்றால் இங்க பக்தியோடு செயல்படுகின்றார்கள், இங்கே வந்து அனைத்தையுமே துறந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானிடத்துல வந்து அதாவது பக்தி செய்கின்றார்கள், அதாவது தியான பயிற்சிகள் செய்கிறார்கள். So what is called renunciation you should know to be as same as yoga, link oneself with the supreme. யோகா என்றாலே கனெக்டிவிட்டி தான், அதாவது தொடர்பு. சோ யாரோட தொடர்பு சம்பந்தம் என்றால் பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்வது. So one can never become yogi unless he renounces the desire for sense gratification. அதாவது பாத்தீங்கன்னாக்கா புலன்நுகர்ச்சி செயல்களை யார் ஒருவன் வந்து துறக்காமல் இருக்கின்றானோ அவன் கண்டிப்பாக யோகியாக முடியாது. அதாவது இந்த பௌதீக வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பற்றுதல்கள் அது எல்லாவற்றையுமே, அது எந்த விதமான பற்றாக இருக்கலாம், பணமா இருக்கலாம், ஆஸ்தியா இருக்கலாம், இல்லை பாத்தீங்கன்னாக்கா உடல் சம்பந்தப்பட்ட பற்றாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலுமே அதை எல்லாவற்றையுமே அவன் வந்து துறந்தால் மட்டுமே அவன் ஒரு யோகி ஆவான் அப்படிங்கிறது வந்து இந்த செகண்ட் ஸ்லோகத்துல இருந்து நாம வந்து தெரிந்து கொள்கின்றோம். செகண்ட் ஸ்லோகம், எஸ். சோ ரெண்டுமே வந்து விடுதலை, ஞானத்துல வந்து முன்னேறி செல்பவர்களும் பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு தான் செல்கின்றார்கள். அதே மாதிரி நிஷ்காம கர்மயோகத்தில் செயல்படுபவர்களும் பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு தான் செல்கின்றார்கள். ஆனா இங்க ஒர்க் வித் டிவோஷன், இங்க வந்து ரெனன்சியேஷன் ஆஃப் லைஃப், அதாவது வாழ்க்கையில எல்லாவற்றையுமே துறத்தல். இங்க வந்து எதையுமே துறக்கிறது கிடையாது, அனைத்தையுமே வந்து பகவானுடைய பக்தி தொண்டு அப்படின்னு நினைச்சுட்டு செய்வாங்க. சோ இங்க வந்து பக்தி யோகா பாத்தீங்கன்னாக்கா
டு பிகம் அட்டாச் டு கிருஷ்ணா. ஏன்னா நம்ம செயல்படும் பொழுது எதை வச்சு நம்ம செயல்படுகின்றோம்? அனைத்துமே பகவானுடைய செயல். பகவானை நினைத்து அவருடைய ரூபம், அவருடைய நாமம், அவருடைய அதாவது லீலைகள், இது எல்லாம் நினைத்து கொண்டு நாம் என்ன பண்றோம்? வி ஆர் ஆல்வேஸ் பாத்தீங்கன்னா நம்ம தாட் ப்ராசஸ்ல எடுத்துட்டு வந்து அந்த பக்தியை வந்து பகவான் இதை வந்து நாம வந்து தெரிவிக்கின்றோம். சோ அதோட சேர்ந்து நம்மளுடைய கடமைகளை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செயலாக நாம வந்து செய்கின்றோம். தஸ் இவ்வாறு நாம பக்தியோடு நம்மளுடைய கடமைகளை செய்யும் பொழுது அது எல்லாமே நம்முடைய மனது மற்றும் புலன்களை வந்து பாத்தீங்கன்னாக்கா தூய்மைப்படுத்துகின்றது. அதனால அந்த ஒரு விதத்துல பாத்தீங்கன்னாக்கா மனது வந்து இந்த புலன்களை கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு செல்கின்றது. சோ ஆனா நம்ம டைரக்டா போய் இந்த மனசு புலன்களை வந்து எந்த ஒரு இது செயலை செய்யாமலும் கட்டுப்படுத்த ரொம்பவுமே ஒரு சிரமமான காரியம். அதுதான் அஷ்டாங்க யோக பயிற்சிகள். இங்க என்ன செய்யறோம்னாக்கா டு கிவ் அப் த அட்டாச்மெண்ட் டு த ஃப்ரூட்ஸ் ஆஃப் ஒர்க். அதாவது பாத்தீங்கன்னாக்கா நாம செய்யக்கூடிய செயல்கள்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு பலன் வந்தாலுமே அதை வந்து ஏத்துக்க கூடாது. அதாவது அதோட வந்து நம்ம வந்து தொடர்பு, அதாவது அதன் மேல வந்து பற்றை நம்ம வந்து வளர்த்த கூடாது. கண்ட்ரோல் த சென்சஸ், புலன்களை கட்டுப்படுத்துவது. ஃபோக்கஸ் த மைண்ட் வித்தின், அதாவது மனதையும் புலன்களையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுல வைக்கணும். அவ்வாறு நம்ம வந்து ஃபோக்கஸ்டா பண்ணி நாம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை எல்லாமே நாம வந்து அதன் மேல ஒரு பற்றற்ற தன்மையை வந்து எடுத்துட்டு போகணும். இது வந்து அஷ்டாங்க யோக பயிற்சிகள்ல நாம செய்யறது ஆக்சுவலி. ஸோ அந்த ஸ்லோகத்தையும் நாம வந்து வாசிச்சிடலாம். ஸோ நெக்ஸ்ட் ஸ்லோகம். ஸோ இதுல ஃபர்ஸ்ட் இதுக்கு வந்து நாதனம் நாஜனம் வந்து சொல்லியிருக்காரு. யாருன்னா நம்ம சைத்தன்ய மகாபிரபு வந்து அவருக்கு என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய ஜனங்களும் தேவையில்லை, அதாவது எனக்கு வந்து செல்வங்களும் தேவையில்லை, எனக்கு அழகான மனைவியும் தேவையில்லை. அதுதான் இங்க சொல்லியிருக்குது. நாதனம் நாஜனம் நா சுந்தரி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அழகிய பெண்ணும் எனக்கு தேவையில்லை. கவிதம் வா ஜெகத் ஈஷா காமயா மம ஜென்மானி ஜென்மானீஸ்வரே, அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஜென்மங்கள் எத்தனை, எனக்கு மோட்சம் கூட எனக்கு தேவையில்லை. நம்ம மோட்சம் கூட, அதாவது நம்ம பக்தி செய்யும் பொழுது பேசிக்கலா ஒரு நியோஃபைட், அதாவது தொடக்க நிலையில இருக்கக்கூடிய ஒரு கனிஷ்ட அதிகாரியாக இருக்கும் பொழுது நாம என்ன செய்யறோம்? பக்தி செய்வதற்கு நமக்கு ஒரு சின்ன இலக்கு வேணும் இல்லையா? நாம கூட வீட்டுல பாத்தீங்கன்னா ஒரு குழந்தையை வந்து உட்கார வச்சு ஹோம்ஒர்க் பண்ண வைக்கணும்னா ரொம்ப சிரமம் இல்லையா? ஆனா அதுக்கே ஒரு சாக்லேட் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோம்னாக்கா எஸ் நமக்கு சாக்லேட் வரும் இல்லையா அப்படின்னு நினைச்சிட்டு அந்த குழந்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா இனிஷியல் ஃபேஸ்ல வந்து உட்காந்து பாத்தீங்கன்னாக்கா ஹோம்ஒர்க்ஸ் எல்லாம் எழுத ஆரம்பிக்கும். ஆனா அதையே டெய்லி பழகும் பொழுது அப்ப அதனுடைய இலக்கையே அது வந்து மறந்து விடும் இல்லையா? டெய்லி சாக்லேட் கேட்காது கண்டிப்பா இல்லையா? அதே மாதிரிதான் நாம கூட வந்து முதல்ல பக்தி செயல்ல வந்து நாம ஈடுபடும் பொழுது நமக்கு ஏதோ ஒரு இலக்கு, நல்ல இலக்கு இருந்தாதான் அதை ஃபோக்கஸ் பண்ணி நாம வந்து பாத்தீங்கன்னா அதை அடையணும்ன்ற அந்த பக்குவ நிலைக்கு செல்வோம். சோ ஆனா அதே பக்தியில நாம வந்து நம்ம நிலை பெறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா நாம வச்ச இலக்கு மேலே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றுதலே இல்லாம போயிடும். இது வந்து இந்த ரியலைசேஷன்ல தான் நம்மளால புரிந்து கொள்ள முடியும். அதேதான் இங்க வந்து சைத்தன்ய மகாபிரபுவும் பாத்தீங்கன்னாக்கா அவர் வந்து அவருக்கு எதுவுமே தேவையில்லைன்றார். அவர் வந்து எனக்கு வந்து மோட்சம் கூட தேவையில்லை, அதாவது ஜென்மானீஸ்வரே, அதாவது பாத்தீங்கன்னா எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் பக்தாவத் பக்திர் ஐக்குதி துவயி, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நான் எப்பொழுதுமே தங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி செயலில் நான் வந்து ஈடுபட வேண்டும், அதற்கான கருணை மட்டும்தான் எனக்கு தேவை அப்படின்ட்டு வந்து பகவான் கிட்ட கேட்கின்றார். ஐ ஹாவ் நோ டிசையர் டு அக்யூமுலேட் வெல்த், அதாவது எனக்கு எந்த ஆசையும் இல்லை, செல்வங்களை சேர்க்கணும்ன்ற ஆசையும் இல்லை. நாட் டு என்ஜாய் பியூட்டிஃபுல் உமன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எனக்கு அழகான மனைவியும் எனக்கு தேவையில்லை. நார் டு ஐ வாண்ட் எனி நம்பர் ஆஃப் ஃபாலோவர்ஸ், எனக்கு யாரும் பாத்தீங்கன்னா என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய பக்தர்களும் எனக்கு தேவையில்லை. வாட் ஐ வாண்ட் ஒன்லி இஸ் த காஸ்ட்லெஸ் மெர்சி, பகவானே உன்னுடைய காரணமற்ற அதாவது கருணை மட்டும் எனக்கு போரும். எதற்கு அந்த கருணை வேணும் என்றால் நான் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும், அதாவது புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணம், அது எடுத்தா கூட பரவாயில்ல, ஆனா உங்களுடைய பக்தி சேவையில வந்து நான் கண்டிப்பாக ஈடுபட வேண்டும் அப்படிங்கிறது தான் வந்து சைத்தன்ய மகாபிரபு வந்து பகவான் கிட்ட வேண்டிக் கொள்கின்றார். நெக்ஸ்ட் எம் சந்நியாசம் ஹிதி பிரஹூர் யோகம் தம் வித்தி பாண்டவஹ நஹே அசந்யாஸ்த சங்கல்போ யோகி பவதி கச்சனக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல வந்து நம்ம இப்ப அதுதான் பார்த்தோம். யார் வாட் இஸ் கால்ட் ரெனன்சியேஷன் யூ ஷுட் நோ டு பி த சேம் அஸ் யோகா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா துரத்தல் என்பது பாத்தீங்கன்னாக்கா யோகத்திற்கு பாத்தீங்கன்னாக்கா வி ஷுட் நோ த சேம் டு பி அஸ் யோகா, யோகம் போன்றதுதான்.
யோகம் என்றால் நாம வந்து எல்லாவற்றையுமே வந்து துறக்கும் பொழுதுதான் பாத்தீங்கன்னாக்கா பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றோம் என்று ஞானத்திலும் அதே கர்ம நிஷ்காம கர்ம யோகத்தில் இருப்பவர்களும் உணர்கின்றார்கள் இல்லையா? சோ இங்கே வந்து என்னத்தை துறக்கின்றோம்? பலன்களை துறக்கின்றார்கள் யாரு? நிஷ்காம கர்ம யோகி. இங்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா செயலையே துறக்கின்றார்கள் யார் என்றால் கர்ம சந்நியாசியாக இருப்பவர்கள், அதாவது ஞானத்தில் நிலை பெற்றவர்கள், ஞான பயிற்சியில் ஈடுபடுவார்கள். ரெண்டுமே வந்து விடுதலை அளிக்கக்கூடிய ஒன்றுதான். ஆனால் இரண்டுமே வந்து என்ன செய்கின்றது? இறுதியில வந்து நாம வந்து ஆத்மா வந்து பிரம்ம நிலையை காணும் பொழுது பகவானிடத்தில் வந்து சம்பந்தத்தை வந்து ஏற்படுத்திக் கொள்கின்றது. சோ லிங்கிங் ஒன் செல்ஃப் வித் தி சுப்ரீம் அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. So one can never become a yogi unless he renounces. சோ துறக்காமல் நம்ம வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகத்துல வந்து நிலை பெற முடியாது. எதை துறக்காமல்? இந்த புலன் நுகர்ச்சி செயல்கள் அனைத்தையுமே, அதன் மேல் இருக்கக்கூடிய பற்றை நாம வந்து துறக்காமல் நாம யோகத்தில் வந்து நிலை பெற முடியாது அப்படிங்கறத வந்து இங்கே எடுத்து சொல்லப்பட்டிரு. 6.3 ஸ்லோகம். ஆரூரோக்ஷோ முனேர் யோகம் கர்ம காரணம் உச்சயதே யோகாருதஸ்ய தஸ்யைவ சமகாரணம் உச்சதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஃபார் ஒன் ஹூ இஸ் எ நியோஃபைட், அதாவது பக்தியில ஆரம்ப நிலையில் இருப்பவர்கள், கனிஷ்ட அதிகாரியாக இருப்பவர்கள். ஸோ இந்த 8-fold யோகா சிஸ்டம் ஒர்க் இஸ் செட் டு பி த மீன்ஸ். அதாவது பாத்தீங்கன்னாக்கா for one who is already elevated in the yoga, cessation of the material activities is said to be the means. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 8 விதமான ஸ்டேஜஸ் இல்லையா? 8-fold சிஸ்டம், அஷ்டாங்க யோக பயிற்சி, அஷ்ட அங்க யோக பயிற்சிகள். அவர்களுக்கு எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா செயல்படும் விதமே வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகமாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. யாருக்கு என்றால் ஒரு ஆரம்ப நிலையில் இருக்கக்கூடிய ஒரு பக்தனுக்கு, ஆக்சுவலி அந்த யோகத்தில் இருக்கணும்னு எனக்கு யோகிக்கு. ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த யோகத்தில் நிலை பெற்றவர்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா இந்த பௌதீக செயல்களுடைய அதை துரத்த அதனோடு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை வந்து அவர்கள் துரத்தலே வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகமாக வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இங்க வந்து ஸ்டார்டிங் ஃபேஸ்ல பாத்தீங்கன்னாக்கா நாம எல்லாருமே ஒர்க், அதாவது நம்ம செய்யக்கூடிய செயல்களுடைய பலன்களை துரத்தல் என்று சொல்லுவாங்க. ஆனா இங்க வந்து பௌதிக செயல்களையே வந்து பாத்தீங்கன்னா தட் இஸ் அட்வான்ஸ்ட். அதாவது யோகா ரூடா என்பது பாத்தீங்கன்னாக்கா இனிஷியல் ஃபேஸ். ஆனா அதை யோகா ருக்ஷகா என்ன இனிஷியல் ஃபேஸ். யோகா ரூடா என்பது பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் லெவல் ஆஃப் யோகத்துல வந்து நிலை பெற்றிருப்பவர்கள். சோ அதனால வந்து இங்க ஆரூரோக்ஷர், அதாவது யோகத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்பதான் வந்து ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கக்கூடியவர்கள் பாத்தீங்கன்னாக்கா கர்ம காரணம் உச்சதே, அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை வந்து அவர்கள் செய்யும் பொழுது அந்த கர்ம பலன்களை துறப்பது ஒன்றே அவர்களுக்கு வந்து வழியாக வந்து எடுத்துரைக்கப்பட்டிருக்கின்றது. ஆனா அதே வந்து யோகா ரூடவாக இருப்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் யோகத்தில் வந்து நிலை பெற்றவர்கள், அதாவது சமாதி நிலைக்கு வந்து அந்த சமாதி நிலையில வந்து நிலை பெற்றவர்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு இந்த பௌதிக உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையுமே வந்து துறப்பதே ஒன்று யோகம் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. சோ இதை வந்து நம்ம புரிஞ்சது. ப்ராசஸ் ஆஃப் லிங்கிங் ஒன் செல்ஃப் வித் த சுப்ரீம் is called as yoga, which may be compared to the ladder attaining the topmost spiritual realization. இத்தனை படிகளை ஏறிதான் நம்ம வந்து பக்தியில வந்து பகவானை போய் சேர முடியும் இல்லையா? This ladder begins from the lowest material condition of the living entity. Yes, இனிஷியலா நம்ம எல்லாருமே கூட பாத்தீங்கன்னாக்கா லோயஸ்ட் லெவல்ல தான் இருக்கிறோம் இல்லையா? ஆனா அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து அந்த பிராக்டிஸ் பண்ண நம்ம கிட்ட இருக்கக்கூடிய இந்த அதாவது தேவையற்ற எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா விலக ஆரம்பிக்கும் பொழுது ஆத்ம சுத்தியை நம்ம வந்து அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த மெட்டீரியலிஸ்டிக் கண்டிஷனுடைய விளைவுகளை எல்லாம் நம்ம வந்து உணர ஆரம்பிக்கின்றோம். சோ அதனால அதன் மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா பற்றை வந்து வளர்க்காமல் பகவானோட சம்பந்தத்தை நாம ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த மார்க்கத்திற்கு நாம செல்கின்றோம். சோ இதுதான் வந்து லோயஸ்ட் கண்டிஷன்ல இருந்து தான் நம்ம ஸ்டார்ட் பண்றோம், அதுக்கப்புறம் ஹையஸ்ட் வந்து நம்ம வந்து அச்சீவ் பண்றோம். ரைசஸ் அப் த பெர்ஃபெக்ட் செல்ஃப் ரியலைசேஷன் இன் த பியூர் ஸ்பிரிச்சுவல் லைஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா தூய்மையான அந்த பக்தி சேவை, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆன்மீக சேவையில தான் நம்மளால வந்து இந்த யோகா ரூடாவை வந்து உணர முடியும். யோக ருக்ஷகா என்பது நாம் எல்லாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த நிலையிலிருந்து கடந்துதான் நம்ம வந்து யோக ரூடாவாக ஆக முடியும். சோ இந்த லேடர் இப்படிதான் போறது ஆக்சுவலி. சோ ஃபர்ஸ்ட் நம்ம எல்லாருமே பலநோக்கு செயல்கள்ல தான் இருக்கிறோம் இல்லையா? சோ நம்ம ஒரு தேவதையை வணங்கினா கூட அந்த தேவதை கிட்ட பிசினஸ் டீலிங் தான் பண்றோம். இப்ப துர்கதாய்க்கே நம்ம வந்து வணங்கின்றோம் என்றால் சோ அந்த ராகுகால பூஜைக்கு போய் நம்ம வந்து ஏதோ ஒண்ணு
நம்ம வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்து அவங்களுக்கு வந்து நம்ம செய்கின்றோம். சோ இது எல்லாமே இந்த ரிச்சுவல்ஸ் எல்லாமே வந்து வேதங்கள் பிரகாரம் நம்ம ஃபாலோ பண்ணிட்டு வரோம். இது கர்ம காண்டா. சோ அந்த கர்ம காண்டா பாத்தீங்கன்னாக்கா வெறுமனே பலன்களுக்காக தான் செய்யப்படுவதே. சோ அந்த பலன்களோட தான் வெறும் பலன் தான், பக்தி இருக்காதாங்க. இந்த பலன் இந்த செய்தா நமக்கு இந்த பலன் வரும் அப்படின்னு நினைச்சுன்னு செய்யறது. சோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அவங்க ஏதாவது தான தர்மங்கள் செய்திருந்தாலும் மேக்சிமம் அவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா சொர்க்கத்துக்கு போக முடியும். மீண்டும் வந்து பாத்தீங்கன்னாக்கா அங்க இருந்துட்டு அந்த அந்த புண்ணியங்கள் எல்லாம் ஆன பிறகு இந்த உலகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா அதே பாத்தீங்கன்னாக்கா மோட் ஆஃப் ஃபேஷன், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ரஜோகுணத்தில் இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட ஒரு பலநோக்கு செயல்கள் இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல தான் அவர்களுடைய பிறப்பு என்பது ஏற்படும். சோ சென்ஸ் கிராட்டிபிகேஷன், ரெகுலேட்டட் சென்ஸ் கிராட்டிபிகேஷன் இன் அக்கார்டன்ஸ் வித் ஸ்கிரிப்சர்ஸ், இதை இவங்க கண்டிப்பா ஸ்கிரிப்சர்ஸ் பிரகாரம் வந்து பார்ப்பாங்க. நெக்ஸ்ட் வந்து renouncing the fruits of one's labor, இது வந்து அனைத்தையுமே துறக்கிறது. இது நிஷ்காம கர்ம யோகத்தை பற்றி சொல்வது. சோ சகாம கர்மத்தை பற்றி நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன். இவங்க பார்ஷியலா செய்வாங்க, இவங்க முழுமையாக விடுவாங்க. நெக்ஸ்ட் வந்து செகண்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞான யோகம். சோ இந்த நிஷ்காம கர்ம யோகத்துல நிலை பெற்ற பிறகுதான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா ஞானத்தை நம்ம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ள முடியும். பிரம்மத்துல போய் நம்ம வந்து நிலை பெறுவதற்கான தவங்களை எல்லாம் நாம மேற்கொள்ள முடியும். சோ அதாவது ஜபங்கள், இப்பெல்லாம் நம்ம ஜபம் செய்ய முடியும். அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா பெனன்ஸ், அதாவது தவங்கள் செய்தார்கள். சோ இது வந்து ஞான யோகத்துல உடைய ஹையஸ்ட் லெவல். நெக்ஸ்ட் வந்து இந்த ஞானத்துல வந்து இன்னும் முன்னேறி அந்த சமாதி நிலையை காணக்கூடியது, அதற்கு அஷ்டாங்க யோக பயிற்சிகள் தேவை. சோ ரெனவுன்சிங்கும் இருக்கணும், ஞானத்தையும் அபிவிருத்தி செய்து கொள்ளணும், புலன்களையும் மனதையும் கட்டுப்படுத்தணும். எதன் மூலியமாக? 8 அஷ்டாங்க பயிற்சிகள் மூலியமாக. தியானத்தை வந்து நம்ம பரமாத்மா மீது வைக்கணும், அதாவது சூப்பர் சோல் வித்தின் த ஹார்ட். சோ அதாவது யக்னேஸ்வரனாகும், அதாவது ஷீரோதாட்சி விஷ்ணு ரூபமாக நம்ம ஹிருதயத்துல வந்து பகவான் வந்து 4 கைகளோட ஹிருதயத்துல உட்கார்ந்துருக்கார். அவர் மேல பாத்தீங்கன்னாக்கா நம்ம தியான பயிற்சிகளை செய்வது. சோ இறுதியில பாத்தீங்கன்னாக்கா ஹையஸ்ட் ஒன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்தி யோகம், லவ்விங் டிவோஷனல் சர்வீஸ் டு த சுப்ரீம் லார்ட் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணா. சோ இதுதான் ஹையஸ்ட் வந்து பக்தி யோகா, லோயஸ்ட் வந்து கர்ம காண்டா அப்படிங்கறது வந்து நாம தெரிந்து கொள்ளணும். சோ இப்போ வந்து நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து சோ எஸ் இது படிச்சிட்டோம். ஆக்ரூரர் தேர்ட் ஸ்லோகம் ஆயிடுத்து. ஃபோர்த் ஸ்லோகம் யாதிஹேன் இந்திரியார்த்தேஷு நா கர்மஸ்வ அனுசஜ்ஜதே சர்வ சங்கல்ப சந்நியாசி யோகாருடா ததோச்சதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா a person who is elevated in the yoga having renounced all material desires, இதுதான் வந்து யோகா ரூடா. He neither acts for sense gratification nor engages in the fruitive activities. பலநோக்கு செயல்களிலும் அவர்கள் ஈடுபட மாட்டார்கள், புலநுகர்ச்சி செயல்களிலும் அவர் வந்து ஈடுபட மாட்டார்கள். இதுதான் வந்து யோகாருடனுடைய நிலை. சோ உதேராத் ஆத்மனாத்மனம் நாதாத்மனம் அவஷ்யாதே ஆத்மைவ ஹே ஆத்மனோ பந்துர் ஆத்மைவ ரூபுர் ஆத்மனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒன் மஸ்ட் டெலிவர் ஹிம்செல்ஃப். ரொம்ப அழகான வரி இது ஆக்சுவலி. ஒன் மஸ்ட் டெலிவர் ஹிம்செல்ஃப். நம்மள நாமளே வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா டெலிவர் பண்ணணும். எப்படி என்றால் பக்குவம் அடையக்கூடிய நிலையை நாம எடுத்துட்டு வரணும். அதுக்கு முயற்சி நாம தான். we should endure for it. நாம வந்து முயற்சி செய்யணும் இல்லையா? சோ நாமளே வந்து முயற்சி செய்யாம வந்து பாத்தீங்கன்னாக்கா எதுவுமே நடக்காது. சோ நாமளே நம்ம மனசை வந்து பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்துவதற்கான அந்த மார்க்கத்துல நம்ம முயற்சி செய்யணும். சோ ஒன் மஸ்ட் டெலிவர் ஹிம்செல்ஃப். இந்த ஆத்மாவை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய திருநாட்டிற்கு அதாவது கொண்டு செல்லணும்னாக்கா நம்ம மனசுக்கு நம்ம வந்து கண்டிப்பாக ஒரு சகாயத்தை நாம செய்யணும். எந்த விதமான எப்படிப்பட்ட சகாயம் என்றால் தேவையற்ற இந்த கலங்கங்கள் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா டைவர்ஷன், டிஸ்ட்ராக்ஷன் வந்து செய்யக்கூடாது. சோ அந்த நிலைக்கு நம்ம வந்து எடுத்துட்டு போனோம்னாக்கா நம்ம போக்கஸ்டா இருக்கிறதுக்கு நம்ம வந்து பழகிக்கணும். சோ நமக்கு இலக்கு என்ன, கோல் ஆஃப் அவர் ஹியூமன் லைஃப் என்னன்றதை நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். சோ அந்த அதாவது இலக்கே வந்து பகவானுக்கு தொண்டு செய்வதுதான் அப்படிங்கிறது. நம்ம இந்த தொண்டு செய்வது இங்கே ஆரம்பித்தால் முடிவு வந்து பாத்தீங்கன்னா பகவானுடைய திருவுலகத்தில் தான் அப்படிங்கறது வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். அதே மாதிரி நம்மள நாம டீக்ரேட் பண்ணிக்க கூடாது. எவ்வாறு டீக்ரேட் பண்ணிக்க கூடாது என்றால் நம்ம புலன்களை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சரியான பாதையில் நம்ம வந்து அதை வந்து செயல்படுத்த விடணும். அதை விடுத்து நம்ம வந்து தவறான பாதைகளில் வந்து செல்லும் பொழுது we are degrading நம்மள நாமே வந்து தரம் தாழ்த்தி கொள்கின்றோம். சோ நம்ம வந்து செய்யக்கூடாத செயல்ல நம்ம ஈடுபட்டோம் என்றால் அதற்கான கர்ம பலன்களை எல்லாம் நாம அனுபவிக்க வேண்டும். சோ ஃபார் எக்ஸாம்பிள் 4 ரெகுலேஷன்ஸ் இருக்கு. அந்த 4 ரெகுலேஷன்ஸ்ல வந்து நாம கண்டிப்பா அந்த 4ஐயுமே ஃபாலோ பண்ணணும்.
அதுல வந்து நாம டீவியேட் ஆகும் பொழுது கண்டிப்பாக நாம வந்து தவறி மீண்டும் இந்த உலகத்துல வந்து விழுறதுக்கான மார்க்கத்திற்கு தான் நாம வந்து we are sowing the seed அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ளணும். இந்த மனதுதான் எல்லாவற்றிற்குமே காரணமே. மனது மிக சிறந்த நண்பனும் கூட, மிக பெரிய எதிரியும் கூட. அவனை விட பெரிய எதிரி வேற யாருமே கிடையாது. சோ உலகத்துல நம்ம பக்கத்து வீட்டுக்காரு, நம்மளோட ஃப்ரெண்டு, இன்னைக்கு நமக்கு ஃப்ரெண்டா இருந்தாங்க, நாளைக்கு அவங்க நமக்கு எனிமியா ஆயிருக்கலாம். ஆனா அது அந்த எனிமியா நினைக்கக்கூடிய அந்த மனசை அந்த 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 தாட் ப்ராசஸே வந்து நம்ம மனசுக்குள்ள இருந்து தான் வரதே. சோ மனம் என்பது பாத்தீங்கன்னாக்கா ஒரு சிறந்த நண்பனும் கூட. அதாவது சத்துவ குணத்துல போகும்பொழுது அவன் வந்து ஒரு சிறந்த நண்பன் ஆகின்றான். அதே ராஜோ மற்றும் தாம்சிக் நேச்சர்ல போகும்பொழுது அவனே நமக்கு பெரிய எதிரி ஆகின்றான். அவனை தவிர வேற யாருமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நமக்கு பெரிய எதிரி இந்த லோகத்துல யாருமே கிடையாது. அதனால மனசை வந்து நம்ம எப்பொழுதுமே வந்து நல்ல மார்க்கத்துல எடுத்துட்டு போகிறதுக்கு நம்ம அந்த மார்க்கத்துக்கு செல்வதற்கான பாதையில நாம போகணும். யோகாரூடா ஸ்டேஜ். சோ கிவிங் அப் ஒர்க், அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஃபைனல் ஸ்டேஜ் சமாதி நிலை வரும்பொழுதுதான் நம்ம எல்லா செயல்களையுமே நம்ம வந்து துறப்போம். அது அந்த ஸ்லோகங்கள் வந்து பாத்தீங்கன்னா 5வது ஸ்லோகத்துல இருந்து 9வது ஸ்லோகம் வரைக்கும் கவர் ஆகுது. யோக ருக்ஷகா என்பது பாத்தீங்கன்னா பேஸ் லெவல், இது ஆல்ரெடி பார்த்துட்டோம். ஹி மஸ்ட் ஒர்க், அவன் வந்து செயல்படணும். பட் ஹி இஸ் நாட் டிட்டாச்ட், பியூர் அண்ட் அட்வான்ஸ்ட். ஏன்னா அப்பதான் அவன் ஸ்டார்டிங் ஃபேஸ்ல இருக்கான். ஹி இஸ் நாட், ஹி இஸ் எட் டு டிட்டாச். எல்லா செயல்களுடைய பலன்களையும் வந்து அவன் துறக்கணும். தூய்மை துறந்தால் மட்டும்தான் வந்து அவன் ஆத்ம சுத்தியை அவன் பெறுகின்றான். அவ்வாறு ஆத்ம சுத்தி பெறும் பொழுது அவனுக்கு ஞானமும் பாத்தீங்கன்னாக்க பகவான் உள்ளுக்குள்ளிருந்து வழங்குகின்றார். Then he moves into the advanced phase of the yoga. He is cultivating detachment. அது பயில்றது ஆக்சுவலி இல்லையா? சோ நம்ம இந்த யோகா ருக்ஷக்கல்ல இருந்து தான் யோகா ரூடாக்கு போக முடியும். பிராக்டிசிங் இஸ் பிராக்டிசிங் பார்ட் டைம் ஹாசனா அண்ட் பர்ஹாப்ஸ் பிராணாயாமா while engaging in the karma yoga. யோகா ரூடா பாத்தீங்கன்னா அட்வான்ஸ்ட். he will not act for sense gratification. அதாவது புலனுகர்ச்சி செயல்கள்ல இவர்கள் ஈடுபட மாட்டார்கள். பலநோக்கு செயல்கள்ல இவங்க ஈடுபட மாட்டாங்க. மொத்தத்துல வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்தில் இருக்கக்கூடிய எல்லா தொடர்பையும் அவர்கள் வந்து துண்டித்துக் கொள்வார்கள். சோ அவங்களுக்கு எந்த ஆசையும் இந்த பௌதிக சம்பந்தப்பட்டது எதுவுமே இருக்காது. பர்மிட்டட் டு குவிட் பிரிஸ்கிரைப் டியூட்டிஸ். இந்த நிலை வரும்பொழுது நமக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளையும் பாத்தீங்கன்னாக்கா அதையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா முழுமையாக துரத்தல். சோ அதாவது நமக்குன்னு இருக்கக்கூடிய கடமைகள் ஏதும் இல்லை என்ற அந்த நிலைக்கு நாம வந்து செல்கின்றோம். நிஷ்காம கர்மயோகம் கேன் பி கிவன் அப். சோ நிஷ்காம கர்மயோகம் மீன்ஸ் ஒர்க் வித் டிவோஷன் இல்லையா? அதையும் வந்து இவர்கள் வந்து அதையும் தாண்டி தான் இவர்கள் வந்து செல்வார். பிராக்டிசஸ் யோகா ஃபுல் டைம் ஆஸ் ஃபுல் நாலேஜ். முழுமையான ஞானம் என்பது அவர்களுக்கு இருக்கும். ஸோ 6 பாயிண்ட் இது படிச்சுட்டோம் நம்ம. ஒன் மஸ்ட் டெலிவர் இன்செல்ஃப். அதாவது நம்ம மனதாலே நம்ம என்றைக்குமே தாழ்ந்து விடக்கூடாது. சோ மனதை நாம வந்து கட்டுப்படுத்தி நல் மார்க்கத்துல நாம் அதை நம்ம எடுத்து செல்லும் பொழுது அது வந்து நமக்கு நண்பனாகவே இருக்கின்றது. அவ்வாறு நாம செய்ய தவறும் பொழுது அதுவே நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பெரிய எதிரியாக மாறிவிடுகின்றது. அதனாலதான் எல்லாத்துக்குமே வந்து காரணம் மனசுதான். நம்ம எதிரி வந்து பக்கத்து வீட்டுல கிடையாது, எதிர்த்த வீட்டுல கிடையாது. நம்ம மனசுதான் நமக்கு கூடவே இருந்து கொண்டு நம்மளுடைய ஏற்றத்தாழ்வுகளுக்கும் நல்ல மார்க்கத்திற்கும் பாத்தீங்கன்னாக்கா அதுவே வழிவகுக்கும். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா தடையாவும் நிற்கும். இதை நாம வந்து புரிந்து கொள்ள. பந்தூர் ஆத்மானஸ்தஸ்ய ஏனாத்மவை ஆத்மனஹ ஜிதஹ அனந்தாத்மனஸ்து சத்ருத்வே வர்த்தே தாத்மவை சத்ருவத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா யார் ஒருவர் பந்தூர் ஆத்மானாஸ்தஸ்ய, அதாவது பாத்தீங்கன்னாக்கா மனதை வென்றவனுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா மனமே வந்து பாத்தீங்கன்னாக்கா சிறந்த நண்பன் ஆகின்றது. அவ்வாறு செய்ய தவறியவனுக்கு பாத்தீங்கன்னாக்கா அவனே வந்து மிகப்பெரிய எனிமி இல்லையா? அதாவது பாத்தீங்கன்னாக்கா மிகப்பெரிய விரோதி ஆகின்றது. இந்த மனம் வந்து பாத்தீங்கன்னாக்கா அது மனதை வந்து நம்ம வெல்லணும். சோ மனதை வந்து நம்ம வந்து கட்டுக்குள்ள வைக்கணும். சோ நம்மளுடைய இந்த இயல்பு வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த உணர்வு ஆத்ம ரூபத்தில் இருக்கக்கூடிய இந்த உணர்வு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த மனதை கட்டுப்படுத்தக்கூடிய மார்க்கத்தை என்னன்னு கண்டுபிடிச்சு அந்த இதுல வந்து நம்ம வந்து முன்னேறி செல்ல வேண்டும். அதற்கு மார்க்கமே வந்து பாத்தீங்கன்னா ஒண்ணு பாத்தீங்கன்னாக்கா தியானம், இல்லை என்றால் நம்முடைய கடமைகளை எல்லாம் பகவானுக்கு செய்வதாக நினைத்து கொண்டு செய்வது. சோ பலன்களை எல்லாம் துறப்பது. இவ்வாறு இந்த 2 மார்க்கத்துல நாம செல்லும் பொழுது மனது ஆட்டோமேட்டிக்கா பாத்தீங்கன்னாக்கா அது வந்து கட்டுக்குள் வருகின்றது. we can conquer the mind. மனதை நம்மளால வந்து வெல்ல முடியும். அவ்வாறு மனதை வென்ற பிறகு மனமே நமக்கு பாத்தீங்கன்னாக்கா நல் மார்க்கத்தை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். அதுவே நமக்கு ஒரு சிறந்த நண்பன் ஆகின்றது. அவ்வாறு நாம செய்ய தவறும் பொழுது அதுவே நமக்கு மிகப்பெரிய எதிரியும் கூட. நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து 6.7.
ஜிதாத்மனः பிரசந்தஸ்ய பரமாத்மா சமாஹிதः சீதோஷ்ண சுக துக்கேஷு ததா மனாபாமனையோ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்திரமான புத்தியுடைய மனிதர் எப்படின்னாக்கா இந்த டியூவாலிட்டிஸ்ல இருந்து இருமைகள்ல இருந்து நம்ம வெளியே வந்திருப்போம் இல்லையா. சோ இரட்டை மனம், இரு மனத்தை நாம கண்டிப்பாக வெல்ல வேண்டும். ஒரே மனசோடு இருக்கக்கூடிய அந்த பக்குவ நிலையை நாம அடைய வேண்டும். சீதோஷ்ணத்தால் வரக்கூடிய அதாவது வெப்பம், குளிர், அதுக்கப்புறம் சுக துக்கம், இதனால வரக்கூடிய எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னாக்கா சமநோக்கோட காணக்கூடிய டிராங்குவாலிட்டின்னு சொல்லுவாங்க. அதாவது சமநோக்கோட காணக்கூடிய அந்த பக்குவ நிலை நம்ம மனசு அடையணும். So for one who has conquered the mind, அதாவது பாத்தீங்கன்னா யார் ஒருவர் மனதை வென்றிருக்கின்றார்களோ அவர்களுக்கு பரமாத்மா அடையப்பட்டு விட்டார் அப்படிங்கறது நாம புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு நம்ம அப்படிப்பட்ட மனிதன் பாத்தீங்கன்னாக்கா சுக துக்கங்களிலும் சரி, அதாவது அதே மாதிரி வெப்பம், குளிர் மற்றும் மானம், அவமானம், இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு போல பார்க்கக்கூடிய பக்குவ நிலையை அவன் அடைகின்றான். இதுதான் இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங் ஆக்சுவலி. சோ நாமளும் பாத்தீங்கன்னாக்கா அதே அந்த ஸ்திரமான புத்தி தன்மையை அடையணும்ன்ற அந்த பக்குவ நிலைக்கு நம்ம செல்ல வேண்டும். ஒருவர் இந்த நிலைக்கு செல்கின்றார் என்றால் அவர் சமாதி நிலையில் இருக்கின்றார், பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார் அர்த்தம். இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. அப்ப என்ன ஆகும்னா இந்த உடல் சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலா இருந்தாலுமே இந்த மெட்டீரியலிஸ்டிக், ஏன்னா இந்த உடலே பாத்தீங்கன்னாக்கா பௌதிக பண்புகளால் ஆனதுதான், 24 பண்புகளால் ஆனது. சோ அந்த 24 பண்புகளால் அந்த பௌதிக சம்பந்தப்பட்ட இந்த எந்த செயலாக இருந்தாலும் அந்த ஆத்மா பாத்தீங்கன்னாக்கா அதுல ஈர்க்கப்படாது. ஏனென்றால் அது அதைவிட உயர்வான அந்த ஸ்தானத்துல பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டது. இதுதான் காரணமே. நாம கூட பகவானிடத்தில் அந்த அந்த ரியலைசேஷனோட பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நமக்கே பெரிய அவமானங்கள் நிகழ்ந்தாலும் கூட அதை நாம அவமானமாக நினைக்கவே மாட்டோம். அதாவது பேசிக்கலி இந்த குவாலிட்டி வரணும்னா நம்ம 20 பண்புகள் படிச்சிருப்போம் இல்லையா. சோ இந்த தெய்வ அசுரத்துல பாத்தீங்கன்னாக்கா 20 தெய்வீகமான குவாலிட்டிஸ், 20 தெய்வாம்சம் குவாலிட்டிஸ் படிச்சிருக்கோம். அதுல 2 இருக்கு. ஒண்ணு குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, இன்னொன்னு மன்னிக்கும் தன்மை. இந்த 2 குவாலிட்டிஸ். இந்த 2 குவாலிட்டிஸை நம்ம பாத்தீங்கன்னாக்கா நம்ம மேன்மையாக கருதி கொண்டு சென்றால் அப்பொழுது நமக்கு மானம் அவமானம் ஏற்பட்டாலும் நாம் அதை பெருசாக நினைக்க மாட்டோம். இதுதான் நம்ம ஞான விஞ்ஞானம். ஞானம் என்றால் நாம வேதங்கள் மூலமா படிக்கிறது. விஞ்ஞானம் என்றால் ரியலைஸ்டு நாலேஜ். அதாவது இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது நம்ம ஆத்மாவை பற்றியான ஞானமும் அது உணரது. will be realizing, புரிந்து கொள்ளுதல். அதாவது நம்ம அதை ஒன்லி ரியலைஸ் தான் பண்ண முடியும், எடுத்து சொல்ல முடியாது. அதே மாதிரி பகவானுடைய ரூபமும் பகவானோட சம்பந்தத்தையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த இணைப்பு தான் பாத்தீங்கன்னாக்கா விஞ்ஞானம் நமக்கு எடுத்துரைக்கின்றது. திரப்தாத்மா குதஸ்தோ விஜிதேந்திரியஹ யுக்தா இதே யுச்சதே யோகி சமாலோத்ராஷ்ரமா காஞ்சனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா தங்கமோ அதாவது வெள்ளியோ அதாவது பாறையோ கற்களோ எதுவா இருந்தாலும் சமமாக பார்க்கக்கூடிய அந்த இது லோத்ரஷம காஞ்சனா என்றால் பாத்தீங்கன்னாக்கா தங்கம். சோ தங்கத்தையும் எல்லாவற்றையுமே ஒரு போல காணக்கூடிய எந்த அதாவது வைடூரியம் வஜ்ர வைடூரியம் இருந்தாலும் தங்கமாக இருந்தாலும் கற்களாக இருந்தாலும் அவர்களுக்கு எல்லாம் ஒன்றே அப்படின்னு சொல்லப்படும். ஒருவர் இந்த யோகத்தில் நிலை பெற்றவர்கள் பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய பார்வை பாத்தீங்கன்னாக்கா அந்த மாதிரி நிலை இருக்கும். அப்படின்னா அவங்களுக்கு இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட எந்த ஒரு இதுலயுமே அவர்களுக்கு ஈர்ப்பு இருக்காது. சோ நம்ம அந்த நிலையை அந்த அந்த அதாவது யோகத்தில் நிலை பெற்றவன் அடைகின்றான் அப்படிங்கறது நாம இங்க பார்க்கின்றோம். A person who is established in the self realization is called as a yogi. And when he is fully satisfied by the acquired knowledge, and the acquired knowledge னாக்கா நம்ம வேதங்கள்ல படிச்சு நம்ம தெரிஞ்சுக்கிறது. ரியலைஸ்டு நாலேஜ் தான் அந்த பரம்பொருளை பற்றி தெரிந்து கொள்வது. such a person is situated in transcendence. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த சமாதி நிலையில் பாத்தீங்கன்னா நிலை பெற்றிருக்கின்றான். and is self controlled. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அதாவது தன்னுணர்வு பாதை தன்னையே கட்டுப்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த அதாவது மனசை கட்டுப்படுத்தி அந்த நிலையில அவன் நிலை பெற்றிருக்கின்றான். அப்படிப்பட்டவன் எவ்வாறு அவனுடைய பார்வை இருக்கும் என்றால்
வெதர் பெபல்ஸ் அதாவது சிறு சிறு கற்கள், அதே மாதிரி கல்லு, அதுக்கப்புறம் கோல்டு, எல்லாவற்றையுமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு போல பார்க்கக்கூடிய அந்த பக்குவமான நிலையை வந்து அந்த மனிதன் வந்து அடைந்திருக்கின்றான். நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து ஸ்ருஹுன் மித்ரார்ய உதாசீனஹ மத்யஸ்த தேவஸ்ய பந்துஷு சாதுஷ்வ அபிச்சா பாபேஷு ஷமா புத்திர் விசிஷ்யதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஸ்லோகத்துல இருந்து நமக்கு என்ன தெரிய வருது? person considered still further advanced when he regards honest well-wishers, affectionate benefactors, and the neutral and mediators, the envious friends and enemies and pious and the sinners all with the equal mind. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இதுல வந்து நம்ம வந்து நமக்கு நலம் விரும்பிகளாக இருக்கிறவங்களும் சரி, ஆனஸ்டா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த யோக பயிற்சியில சமாதி நிலையில இருக்கக்கூடிய ஒரு மனிதனுடைய குவாலிட்டி எப்படின்னாக்கா அவனுடைய பார்வை வந்து ஒரு போல இருக்கக்கூடியது, யாரையுமே டிஸ்கிரிமினேஷன் பண்ண மாட்டான். அப்படின்னா அவன் நண்பனா இருக்கலாம், எதிரியா இருக்கலாம், தர்மவானா இருக்கலாம், அதர்மம் புரிபவனா இருக்கலாம், பாவ செயல்கள் புரிந்தவனாக இருக்கலாம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏதோ ஒரு பலனை எதிர்பார்த்து வந்தவர்களாக இருக்கலாம். எப்படிப்பட்டவர்களா இருந்தாலுமே அனைவரையுமே ஒரு போல காணக்கூடிய அந்த ஞானம், அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஞான சக்ஷுன்னு கூட சொல்லலாம். அந்த ஞான சக்ஷு, அந்த ஞான பார்வையோடு இருக்கக்கூடிய ஒரு மனிதன் வந்து யோகத்தில் வந்து நிலை பெற்றவனாக கருதப்படுகின்றான். அதுதான் யோகா ரூடனுடைய ஸ்டேஜ் ஆக்சுவலி. ஸோ 6 எனிமீஸ் ஆஃப் த மைண்ட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனதிற்கே வந்து பாத்தீங்கன்னாக்கா there are 6 type of enemies, விரோதிகள், 6 விரோதிகள். ஒன்னு வந்து காமம், அதாவது மோகமாக இருக்கிறது, பேராசை. நெக்ஸ்ட் மதா அப்படின்னாக்கா, அதாவது இது படிச்சிருக்கோம் நம்ம வந்து லோப குரோத காம மத மோக மக்ஷரயா. இது வந்து பாத்தீங்கன்னாக்கா இது 6 வார்த்தைகளுமே வந்து சமஸ்கிருத வார்த்தைகள். சோ காம என்றால் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு இருக்கக்கூடிய மோகம். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா மதா என்றால் பாத்தீங்கன்னாக்கா நமக்கு அந்த பைத்தியக்காரத்தனம், அதாவது மதம் வந்திருக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா, பைத்தியம். இப்ப யானை கூட மதம் வந்துச்சுனாக்கா எல்லாத்தையுமே வந்து அந்த மரத்தையே கூட வந்து பாத்தீங்கன்னா வேரோட புடுங்கி சாச்சிடும். சோ அந்த மாதிரி மதம் பிடிச்ச யானை மாதிரிதான் அந்த மதம் என்பது பாத்தீங்கன்னாக்கா அதுதான். சோ இன்டாக்சின், போதையினால நம்ம என்ன செய்கின்றோம் என்று நமக்கு தெரியாது இல்லையா. நெக்ஸ்ட் மோகா அப்படின்னாக்கா மாயையில வந்து கட்டுப்பட்டு இருக்கின்றது. சோ மாயையிலேயே நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் இதுதான் நிஜம் அப்படின்னு நினைச்சுட்டு நம்ம அதன் மேலேயே வந்து முழுமையான பற்றுதலை வந்து வளர்த்து கொள்வது. சோ அது அடைய முடியவில்லை என்றால் அது குரோதமாக மாறிவிடுவது. அதனால வந்து பாத்தீங்கன்னாக்கா அழிவு பாதையில நம்ம வந்து செல்கின்றோம் பல பாவங்களை செய்து. நெக்ஸ்ட் மத்ஸ்ரயா அப்படின்னாக்கா என்வியஸ்னஸ், பொறாமையினுடைய ஹையஸ்ட் லெவல். சோ நெக்ஸ்ட் லோபா அப்படின்னாக்கா கிரீட், பேராசை. அதுக்கப்புறம் குரோதா என்பது பாத்தீங்கன்னாக்கா கோபம். சோ இந்த 6மே வந்து பாத்தீங்கன்னாக்கா மனதுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா 6 விதமான விரோதிகள். இந்த 6மே தான் விரோதிகள். ஒரு மனிதனுக்கு இருக்கக்கூடிய மனம், அந்த மனதுக்கு விரோதிகளே இந்த 6 தான். இந்த 6ஐயுமே நம்ம வந்து வெல்லணும். அதாவது காம குரோத லோப, அதுக்கப்புறம் வந்து மோக மத மச்சரா, இப்படிதான் வரும் இந்த சென்டென்ஸ் வந்து. இந்த 6ஐயுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வெல்லணும். காமத்தை வெல்லணும், குரோதத்தை வெல்லணும், லோபத்தை வெல்லணும், மதத்தை வெல்லணும், மோகத்தையும் வெல்லணும், மஷ்ரையும் வெல்லணும். யாரை ஃபர்ஸ்ட் இந்த பொறாமை குணத்தை விட்டாலே நம்ம பாதி நமக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பொறாமையும் பேராசையும் இது ரெண்டுத்தையும் விட்டாலே மிச்சம் எல்லாமே நார்மலா அந்த 4மே நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியும். யாருக்கு பொறாமை இருக்கோ அவங்கள வந்து நம்மளால கட்டுப்படுத்தவே முடியாது ஆக்சுவலி. ஒன் எஸ்டாப்ளிஷ் இன் செல்ஃப் ரியலைஸ்டு பை வர்ச்சு ஆஃப் நாலேஜ் அண்ட் செல்ஃப் ரியலைசேஷன். இதுதான் நம்ம இப்ப பார்த்தோம் நம்ம. ஸோ அவர்களுக்கு தங்கம் கல்லு எல்லாமே ஒரு போலதான். ஸோ தங்கமா இருந்தாலும் கல்லா இருந்தாலும் எல்லாமே அவர்களுக்கு சமமாக பார்க்கக்கூடிய அந்த பக்குவ நிலையில இருக்காங்கன்னு அர்த்தம். ஸோ யார் ஒருத்தர் இதுவும் பார்த்தாச்சு. அதாவது எல்லாரையுமே வந்து மோர் அட்வான்ஸ்டு, இன்னும் இந்த நிலையில வந்து ஹையஸ்டா இருக்கிறவங்க வந்து நமக்கு விரோதியா இருக்கலாம், நண்பனாக இருக்கலாம், அதுக்கப்புறம் வந்து பாவம் புரிந்தவர்களாக இருக்கலாம், அதுக்கப்புறம் தர்மத்தில் இருப்பவர்களாக இருக்கலாம். எல்லாரையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு போல பார்க்கக்கூடிய ஒரு மனசு இருக்கு இல்லையா, அப்படிப்பட்டவர்கள் பாத்தீங்கன்னாக்கா யோகத்தில் இன்னும் மேல்மையாக அடைந்திருக்கிறார்கள் என்று அர்த்தம். சோ இந்த செக்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா நாம பார்க்க போறது, நம்ம வந்து இந்த 8 நிலைகளை பற்றி நாம வந்து பார்க்க போகின்றோம். பிகினிங் ஸ்டேஜ் வந்து யோகா ருக்ஷகா, ஹையஸ்ட் அட்வான்ஸ் ஸ்டேஜ் வந்து யோகா ரூடா. அதாவது அந்த நிலைக்கு போகும்பொழுது எல்லா செயல்களையுமே நாம துறந்து விடுவோம். இங்க பிகினிங் ஸ்டேஜ்ல செயல்கள் செய்வோம், ஆனா அதை பக்தியோட செய்வோம்.
ஸோ இந்த 2 மிடில்ல பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து இந்த 8 நிலைகளை நாம வந்து பயிற்சி செய்யும் பொழுது அந்த யோகத்துல வந்து நிலைப்படுகின்றோம், பிரம்ம நிலையை நம்ம வந்து அடைகின்றோம். ஒருவர் பிரம்ம நிலையை அடையும் பொழுது பகவானோட பாத்தீங்கன்னாக்கா சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொண்டிருப்பார்கள், அதாவது சமாதி நிலை. ஸோ இந்த ஃபர்தர் ஸ்டேஜஸ் கிருஷ்ணா டிஸ்கிரைப் த பிராக்டிசஸ் ஆஃப் அஷ்டாங்க யோக பயிற்சிகளை பத்தி இப்போ வந்து பகவான் வந்து ஒவ்வொரு ஸ்லோகமா நமக்கு எக்ஸ்பிளைன் பண்றார். ஸோ ரிசல்ட்ஸ் ஆஃப் யோகா ரூடா அண்ட் அல்டிமேட்லி த விஷன் ஆஃப் த சூப்பர் சோல் இல்லையா. ஸோ யோகா ரூடா அந்த நிலையை நாம் அடையும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து நாம வந்து அவர் த விஷன் ஆஃப் சூப்பர் சோல், அதை நம்மளால பரமாத்மா ஸ்வரூபத்தை நம்மளால வந்து காண முடியும். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னாக்கா கீழே இருக்கிறது சாதன பக்தி, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலை. ஸோ அதாவது பாத்தீங்கன்னாக்கா இது வரைக்குமே அதாவது தாரணா வரைக்குமே வந்து சாதனை தான். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா தியானா மற்றும் அந்த சமாதி நிலை மட்டும்தான் அதிலே வந்து நிலை கொள்ளக்கூடிய தன்மை. ஸோ அது அப்சர்ஷன், அதாவது சமாதி மெடிடேஷன் அப்சர்ஷன் ரிமெம்பரிங் ஹியரிங், கேட்பதால் வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம அந்த நிலையில வந்து நம்ம வந்து நிலை பெற்றுக் கொள்கின்றோம். ஸோ அந்த நிலையை வந்து மெயின்டைன் பண்றோம். இதெல்லாமே யோகிக், இதெல்லாம் பிசிக்கல் எக்ஸசைசஸ். ஸோ நம்மலாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா போயிட்டு நம்ம எல்லாருமே இந்த மாதிரி யோக பயிற்சிகள் எல்லாம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இத்தகைய பயிற்சிகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற பயிற்சிகள் தான். ஸோ இதெல்லாம் உடலுக்கு தான் நம்ம வந்து உபதிரவங்கள் கொடுக்குறோமே ஒழிய இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகிக் பிராக்டிசஸே கிடையாது அப்படிங்கறத வந்து நாம் சொல்லணும். இது பாடி எக்ஸசைசஸ் அவ்வளவுதான். பாடி பிளெக்சிபிலிட்டிக்காக நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அது தவிர்த்து வேற எதுவுமே கிடையாது. ஒருத்தர் வந்து யோக பயிற்சியில நிலை பெற்றிருக்கின்றார், தியானத்துல வந்து நிலை பெறணும். அவர் வந்து அப்படிப்பட்டவர் தான் யோகத்துல வந்து யோக பயிற்சியில அஷ்டாங்க யோக பயிற்சியில வந்து நிலை பெற்றிருக்கின்றார் என்று நாம புரிந்து கொள்ள முடியும். ஸோ 8 limb கனெக்ஷன், யோகா என்றால் கனெக்டிவிட்டி இல்லையா, அது தொடர்பை ஏற்படுத்தி கொள்வது. அங்கம் மீன்ஸ் நம்ம அந்த அஷ்ட அங்கங்கள், அதாவது பாத்தீங்கன்னாக்கா 8 விதமான நிலைகளை பற்றி நாம வந்து பார்க்கின்றோம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து யமா, எக்ஸ்டர்னல் டிசிப்ளின், அதாவது எதெல்லாம் செய்யக்கூடாது அதன்னு சொல்றது தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா யமா. நியமானா எதையெல்லாம் செய்து ஆக வேண்டும் என்று சொல்வதுதான் நியமங்கள். நெக்ஸ்ட் வந்து ஆசனா, எப்படி ஆசனத்தை நம்ம வந்து அமைக்கணும் ஒரு தியான பயிற்சிக்குன்றது சொல்ற விதம். இதெல்லாம் அந்த காலத்துல, அதாவது சத்தியுகம் திரேதா யுகத்துல எல்லாம் இந்த மாதிரி ஃபாலோ பண்ணி, இப்ப நமக்கு இந்த காலத்துல ஒரு சின்ன மேட் போட்டுதான் நம்மளால வந்து நம்ம வந்து பகவானை நினைவில் கொள்ளக்கூடிய அந்த ஜபங்கள் வந்து நம்மளால சொல்ல முடியும். இந்த பிராக்டிகாலிட்டியா நம்ம இந்த காலத்துக்கு அதை மேப் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட் பிராணயாமா, சுவாச கட்டு பயிற்சி. சுவாச கட்டுப்பாடு நம்ம எதுக்கு செய்யணும்னாக்கா ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷனுக்கு தான் அது நமக்கு ரொம்பவுமே உதவும். இந்த சுவாச பயிற்சி செய்யும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா லிவர் ஃபங்க்ஷனிங், அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம அந்த பூரக்கா கும்பக்கா ரேச்சக்கா நம்ம போன அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா. ஸோ உட்சுவாசம், அதுக்கப்புறம் வந்து மூச்சை வந்து இழுத்து பிடிச்சிக்கிறது, அதுக்கப்புறம் விடுறது வந்து பாத்தீங்கன்னா வெளி சுவாசம், டபுள் ஆஃப் த டைம் டியூரேஷன் அப்படின்றது வந்து நேற்றைய அத்தியாயத்துல படிச்சோம் இல்லையா. ஸோ இந்த பிராணாயாமா, இந்த ஒரு அந்த கும்பக்கா பீரியட்ல நம்ம எத்தனை மந்திரத்தை சொல்ல முடியும், மகா மந்திரம். ஸோ பிராணாயாமாவுக்கும் மகாமந்திர ஜபத்தையும் பாத்தீங்கன்னாக்கா there is a relation actually. நம்ம முழிச்சை இழுத்து புடிச்சு வச்சுட்டு அந்த எவ்வளவு நேரம் நம்மளால புடிச்சு வைக்க முடியுமோ அத்தனை, அந்த புடிச்சு வைக்கிற டைம்ல நம்ம எத்தனை வாட்டி மகாமந்திர ஜபத்தை நாம் சொல்கின்றோமோ அத்தனை அளவுக்கு நமக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆரோக்கியம். சோ ஒரு விதத்துல மகாமந்திர ஜபம் செய்யும் பொழுதே பாத்தீங்கன்னாக்கா நம்ம பிராணாயாமாவும் செய்துட்டு இருக்கோம்னு அர்த்தம். சோ பிராணாயாமா என்பது பாத்தீங்கன்னாக்கா பிரீத் கண்ட்ரோல், அதாவது சுவாச கட்டுப்பாடு பயிற்சிகள் ஆக்சுவலி. சோ இது நமக்கு வந்து உள்ள இருக்கக்கூடிய ஆர்கன்ஸ்னுடைய ஹெல்த்தை வந்து நமக்கு வந்து ஹெல்த்தியா வச்சுக்கிறதுக்கு இந்த பிராணாயாமா வந்து நமக்கு உதவுகின்றது. நெக்ஸ்ட் வந்து பிரத்யேகாரா. சோ இவ்வாறு இந்த பிராணாயாமத்துல நம்ம வந்து நிலை கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த யாமை எப்படி வந்து கூட்டுக்குள்ள தன்னுடைய புலன்களை எல்லாம் இழுத்து வந்து உள்ள வைக்கிறதோ அதே மாதிரிதான் வந்து நம்ம இந்த யோகத்தில் நிலை பெறக்கூடிய அந்த மனிதனானப்பட்டவன் பாத்தீங்கன்னாக்கா புலன்கள், மனது, அதே மாதிரி அதற்குரிய இன்டெலிஜென்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா அறிவு எல்லாவற்றையுமே வந்து கட்டுப்பாட்டுக்குள்ள எடுத்துட்டு வரணும் பை ஃபோக்கஸிங். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த ஆக்ஞா சக்கரத்தின் மீது ஃபோக்கஸ் பண்ணி நாம எல்லாத்தையுமே ஒருநிலைப்படுத்தக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு போகணும். அதுதான் பிரத்யேகாரா. பிரத்யேகாரானுடைய நெக்ஸ்ட் வந்து ஃபோக்கஸ், கான்சென்ட்ரேஷன் வந்து எடுத்துட்டு போகிறது இந்த ஆக்ஞா சக்கரத்துல. அது வந்து தாரணா. அந்த தாரணாலேயே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கண்டினியூஸா இருக்கும் பொழுது அதிலே மெடிடேட்டிவ் அந்த இது நிலையில வந்து பாத்தீங்கன்னா அப்சர்வ் ஆகக்கூடிய நிலை வந்து தியானம். இந்த தியானத்தையே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதிக டைம்ல நம்ம வந்து செய்யும் பொழுது, அதாவது சம்பந்தத்தை, இந்த ஜீவாத்மா பரமாத்மாவோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய அந்த நிலை தான் வந்து சமாதி. இந்த 8 நிலைகளை பற்றி நாம வந்து இங்கே படிச்சிருக்கோம். இப்போ போக போக பாத்தீங்கன்னாக்கா இந்த நிலைகள் என்னென்ன அப்படிங்கறதெல்லாம் நாம வந்து பார்க்க போகின்றோம். சோ 10வது ஸ்லோகம் பாத்தீங்கன்னாக்கா யமா அப்படிங்கிறது வந்து சொல்லப்படுகின்றது.
இந்த 10வது ஸ்லோகத்தை நாம இங்க பார்க்கலாம். யோகி யோகி யுஞ்சீத சததம் ஆத்மனம் ரஹசி ரஹசி சிதஹ ஏகைக் யதா சித்தாத்மா நிராஷிர் அபரிக்கிரஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு அந்த யோக பயிற்சியில வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெற வேண்டும் என்று நினைக்கக்கூடிய ஒரு மனிதன் பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய மனது, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா உடல் மற்றும் ஆத்மா, இந்த ரிலேஷன் செல்ஃப் இன் ரிலேஷன்ஷிப் வித் சுப்ரீம். ஸோ எப்பொழுதுமே இந்த உடல் மனசு அதுக்கப்புறம் ஆத்மாவை வந்து பகவானோட இருக்கக்கூடிய சம்பந்தத்துல எடுத்துட்டு போகணும். அப்படின்னா இந்த உடல் வந்து டைரக்டா பகவானோட சம்பந்தப்படாது. மனசு ஆத்மா வந்து ஏற்படுத்தி கொடுக்கணும்னா மனசு ஃபர்ஸ்ட் வந்து நிலை கொள்ள வேண்டும். மனசு நிலை கொண்டால் ஆட்டோமேட்டிக்கலி இந்த புலன்கள், இந்த உடலே பாத்தீங்கன்னாக்கா சரியான பாதையில வந்து இயங்க ஆரம்பிக்கும். சோ அப்பொழுது இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்கின்றது. யூ ஷுட் லீவ் அலோன் இன் ஸ்கெலூடட் பிளேஸ், அதாவது தனிமையான ஒரு இடத்துல வந்து வசிக்கணும். அண்ட் ஷுட் ஆல்வேஸ் பி கேர்ஃபுல்லி கண்ட்ரோல், அதாவது எப்பொழுதுமே வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய மனதை வந்து கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்கணும். யூ ஷுட் பி ஃப்ரீ ஃப்ரம் டிசையர்ஸ் அண்ட் ஃபீலிங்ஸ் ஆஃப் பொசசிவ்னஸ், அதாவது பாத்தீங்கன்னா உரிமை உணர்வுகளிலிருந்தும் ஆசைகளிலிருந்தும் அவன் வந்து விடுபட்டிருக்க வேண்டும். உரிமை உணர்வு இருக்கிற வரைக்குமே மனசு வந்து பாத்தீங்கன்னாக்கா சஞ்சலம் அடைந்து கொண்டுதான் இருக்கும் இல்லையா? சோ அந்த செயல் என்ன ஆயிற்று, இந்த செயல் என்ன ஆயிற்றுன்னு சொல்லிதான் நம்ம யோசிக்க தோணுமே வரைய, அந்த உரிமை உணர்வுல இருந்து நம்ம வெளியே வந்துட்டோம்னா ஆட்டோமேட்டிக்கலி இட் வில் கோ இன்டு த டிட்டாச்ட் மோட். அததான் நாம இங்க வந்து பார்க்கின்றோம். So 10th, you should live alone in a secluded place, அதாவது பாத்தீங்கன்னாக்கா தனிமையான ஒரு இடத்துல வந்து உட்காரணும். and should always carefully control his mind, மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பக்குவமாக, அதாவது பாத்தீங்கன்னாக்கா உறுதியாகவும் பக்குவமாகவும் பாத்தீங்கன்னாக்கா அதை வந்து கட்டுப்படுத்தணும். சோ ரொம்ப உஷாரா செய்யணும். அந்த கட்டுப்படுத்துறது என்பது பாத்தீங்கன்னாக்கா you should be very focused. அந்த மாதிரி நிலையில வந்து மனசை வந்து நாம வந்து கட்டுப்படுத்தணும். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் இதுதான் வந்து பாத்தீங்கன்னாக்கா யமா என்னக்கூடிய அந்த ஃபர்ஸ்ட் யோக நிலையை பற்றி சொல்லப்படுவது. சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா சுஷௌ தேசே பிரதிஷ்டாப்யஹ ஸ்திரம் ஆசனம் ஆத்மனஹ நதைச்ச உச்ரிதம் நாதி நிசாம் சைலாங்கினா குஷோத்தரம் தத்ரைகாகரம் மனஹ கிருத்வா யதா சித்தேந்திரிய கிரியா உபாவிஷ்யாஷேன உஞ்சயாத் யோகம் ஆத்மா விசுத்தய. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு பாத்தீங்கன்னாக்கா அந்த வெளிப்புறம், அதாவது எதெல்லாம் செய்யக்கூடாது அப்படிங்கறதெல்லாம் நம்ம அந்த யமால படிச்சோம். அதாவது மனசை வந்து அலைப்பாயவும் விடக்கூடாது, அதே மாதிரி அதற்கேற்றவாறு புலன்களையும் அறிவையும் நம்ம உபயோகப்படுத்தக்கூடாது. சோ இத ரெண்டுத்தையும் நம்ம உபயோகப்படுத்தினா இந்த உடலும் பாத்தீங்கன்னாக்கா செயல்பட துவங்கி விடும். அதனால மனசை வந்து கட்டுப்படுத்தணும். அதற்கேற்ற அந்த மனது உடல் இது எல்லாவற்றையுமே நம்ம கட்டுப்பாட்டுல வைக்கும் பொழுது அதுவும் தனிமையான ஒரு இடத்துல உட்கார்ந்து நம்ம யோக பயிற்சியை வந்து செய்ய வேண்டும். இது வந்து நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா டு பிராக்டிஸ் யோகா, இது வந்து ஆசனத்தை பத்தி சொல்வது. சோ எவ்வாறு நம்ம உட்காரக்கூடிய அமரக்கூடிய ஆசனம் எப்படி இருக்கணும் அப்படின்றது. ஒன் ஷுட் கோ டு எ செல்யூடட் பிளேஸ், தனிமையான இடத்துல உட்கார்ந்து. ஷுட் லே எ குஷா கிராஸ், அதாவது தர்பை, முதல்ல வந்து மான் தோல், அதுக்கு மேல தர்பை, அதுக்கு மேல வந்து ஒரு மென்மையான துணி. சோ மிக உயர்வாகவோ மிக தாழ்வாகவோ அந்த ஆசனம் வந்து அமைக்கப்படக்கூடாது. சோ அப்படிப்பட்ட கிரவுண்ட் அந்த கிராஸ் அண்ட் தென் கவர் இட் வித் டியர் ஸ்கிரீன் அண்ட் சாஃப்ட் கிளாத், அதாவது மென்மையான துணி. The seat should be neither too high or low, அதாவது உயர்வாகவோ தாழ்வாகவோ அமையக்கூடாது. and we should situated in a sacred place, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம சுத்தி இருக்கக்கூடிய அந்த ஸ்தலம் வந்து பாத்தீங்கன்னா உட்காரக்கூடிய அந்த என்விரான்மெண்ட் வந்து சுத்தமாக இருக்க வேண்டும். சோ சுத்தமா இருந்தாலே அது வந்து ஒரு புனிதமான இடமாக அமைகின்றது. So the yogi should then sit on it very firmly, அதாவது ஸ்திரமான மனசோட. practice yoga to purify the heart, ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாத்தையுமே நம்ம கிளியர் பண்ணணும்ன்றதுக்காக அந்த இடத்துல யோக பயிற்சியை செய்வதற்கு ஒரு யோகி வந்து பாத்தீங்கன்னாக்கா உட்காரணும். பை கண்ட்ரோலிங் இஸ் மைண்ட், ஸோ எதையெல்லாம் கண்ட்ரோல் பண்ணணும், மனது, புலன்கள், அதுக்கப்புறம் செயல்கள், அதுக்கப்புறம் அதாவது புலன்களுடைய செயல்கள், அதுக்கப்புறம் ஃபிக்ஸிங் த மைண்ட் இன் ஒன் பாயிண்ட், அதாவது பாத்தீங்கன்னா மனதை வந்து ஒரு பர்டிகுலர் பாயிண்ட் மேல, அதாவது பாத்தீங்கன்னா ஒரு இலக்கு மேல வந்து பாத்தீங்கன்னாக்கா லயிக்க வேண்டும். ஒரே இலக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது போக்கஸ் பண்றது இல்லையா? ஆனா தியான பயிற்சிகள் செய்யும்போது வெற்றிடத்தை தான் நம்ம வந்து ஆக்ஞா சக்கரத்துல வந்து வெறுமனே, அதாவது ஒரு வெளிச்சத்தின் மேல போக்கஸ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. யாருன்னா அருவவாதிகள். அதே வந்து பாத்தீங்கன்னாக்கா உருவத்தை வந்து பாத்தீங்கன்னா ஏற்றுக்கொள்பவர்கள் வந்து பரமாத்மா சொரூபத்தின் மீது பாத்தீங்கன்னாக்கா அவர்களுடைய மனதை வந்து நிலைநிறுத்துவார்கள். இது ரெண்டும் நாம வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். சோ நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா
next slogam. Samam kaya shiro girivam dharayan achalam sithiraha samprekshaya nashika graham swam didasya shanavalokayan प्रसन्नात्मा विगताभिर ब्रह्मचरी व्रते स्थितः अनह संयम्य मच्चित्तो युक्त आस्थित मत्परः. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த 13th and 14th ஸ்லோகம் என்ன சொல்றதுன்னு நாம இங்க முடிச்சிட்டு வந்து பேசுவோம். ஸோ இது வந்து மீண்டும் நாம ஒரு வாட்டி ரீவிசிட் பண்ணலாம். ஸோ ஐ திங்க் 15, 16, 23 இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம். இந்த லேடர் வந்து எல்லாரும் பார்த்தெல்லாம் பிஹெச்டி இஸ்கான்ல இருந்து ஹலோ சர்வீஸ் பண்றாங்க. ஹலோ அதான் சொல்றேன்ல, மனுஷன் நிம்மதியை நோக்கி ஓடிட்டு இருக்கான். மாதாஜி உணர்ந்து பேசிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து 13th and 14th நான் இங்கேயே முடிக்கிறேன், ஏன்னா இங்க ஸ்லோகங்கள் இல்லை. ஸோ இங்க ஒன் ஷுட் ஹோல்ட் ஒன்ஸ் பாடி நெக், எப்படி உட்காரணும், ஆசனம் போட்ட பிறகு பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து எப்படி உட்காரக்கூடிய போஸ்டரை பத்தி இந்த 2 ஸ்லோகத்துல வந்து சொல்லப்பட்டிருக்கின்றது. நாம கூட யோக பயிற்சியில தியான பயிற்சிகள்ல உட்காரும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இந்த கழுத்து மற்றும் உடல், இந்த பேக் போர்ஷன், அதுக்கப்புறம் தலை, ஸோ இது எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா ஒரே நேர்கோட்டில் இருக்கிற மாதிரி இருக்கணும். ஸோ அதாவது பாத்தீங்கன்னா பெண்ட் ஆகிறது, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா முன்னாடி வர்றது, இதெல்லாம் இருக்கக்கூடாது. ஸோ ஒரே நேர்கோட்டில் அமையணும். ஸோ அந்த முதுகு தண்டுவடம் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்பைனல் கார்டு பாத்தீங்கன்னாக்கா அந்த பேக் போன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரே நேர்கோட்டில் அமையணும். ஆக்சுவலி ஸ்டாண்ட் ஒரு ஸ்ட்ரெயிட் லைன்ல இருக்கிற மாதிரி அண்ட் ஸ்டார் ஸ்டெடிலி. அந்த இந்த 2 கண்ணு இந்த இது இருக்கு இல்லைங்களா, பிளாக் அந்த இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த நாசி நுனியை வந்து பார்க்கணும், ஃபோக்கஸ் பண்ணணும். கண்ணை வந்து முழுசா மூடினா தூங்கிடுவோம் நம்ம வந்து, அது வந்து தியான பயிற்சியே கிடையாது. பாதி கண்ணு வந்து கண்டிப்பா திறந்திருக்கணும். ஸோ அந்த பாதி கண்ணை வந்து பாத்தீங்கன்னா இந்த 2 கருமை நிறம் இருக்கக்கூடிய அந்த இது வந்து பாத்தீங்கன்னா இந்த நாசி நுனியை வந்து ஃபோக்கஸ் பண்ணணும். தஸ் வித்தவுட் an unagitated and subdued mind. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அஜிடேட்டட்னாக்கா நம்ம வந்து ஈர்க்கப்படுதல், அதாவது நம்ம இது வேணும் அது வேணும்னு சொல்லிட்டு நம்ம வந்து ரொம்பவுமே ஆர்வமா நினைக்கிறோம் இல்லையா, இது அந்த பேராசை கொள்ளுதல், அதுக்கப்புறம் வந்து ஈர்க்கப்படுதல், இந்த மனசு வந்து பாத்தீங்கன்னா அடங்காத தன்மையில இருக்கிறது, அந்த மாதிரியான நிலையில இருந்து நம்ம வந்து கண்டிப்பாக வெளியே வந்திருக்கணும். அப்படின்னா ஒரு சாந்த தன்மையோட இருக்கக்கூடிய பக்குவ நிலையில இருக்கணும். நம்ம வந்து தியான பயிற்சிகள் செய்யும் பொழுது பாத்தீங்கன்னா இங்கேயும் எங்கேயும் அலைய பாய விடக்கூடாது. மனசை வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருநிலைப்படுத்த வேண்டும். டிவாய்ட் ஆஃப் ஃபியர், அதாவது பாத்தீங்கன்னா பயம், அதுக்கப்புறம் கம்ப்ளீட்லி ஃப்ரீ ஃப்ரம் செக்ஷுவல் லைஃப், அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த அதாவது பாத்தீங்கன்னா புலனுகர்ச்சி செயல்கள்ல இருந்து முழுமையாக விலக்கி ஒன் ஷுட் மெடிடேட் அப்பான் மீ வித்தின் த ஹார்ட். அதாவது பாத்தீங்கன்னாக்கா பகவானை வந்து நம்மளுடைய ஹிருதயத்துல நிறுத்தி நாம் அவர் மேல பாத்தீங்கன்னாக்கா தியான பயிற்சி வந்து நம்ம செய்யணும். அண்ட் அல்டிமேட் கோல் ஆஃப் த லைஃப் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் தான் அப்படிங்கிற அந்த மனசுல வந்து அந்த இலக்கை வைத்து பகவானுடைய அந்த 4 கைகளுடைய ரூபத்தின் மீது நம்ம மனசை வந்து நிலை நிறுத்தி நாம வந்து தியான பயிற்சிகள் வந்து செய்யணும். ஸோ உட்காரும் போஸ்டர் தான் இதுல பாத்தீங்கன்னாக்கா சொல்லப்பட்டிருக்கின்றது இந்த 2 ஸ்லோகத்துல 13, 14. அதாவது ஆசனா அதுதான் வந்து நம்ம இப்ப பார்த்தோம். யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி நித்யா மானசக சாந்திம் நிர்வாண பரமம் மத் சம்ஸ்திதம் அதிகச்சதி. அதாவது பாத்தீங்கன்னாக்கா thus practicing இந்த யோக பயிற்சியை வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம செய்து கொண்டே, அதாவது மனசு, உடல் மற்றும் நம்ம செய்யக்கூடிய செயல்கள் இதை எல்லாவற்றையுமே வந்து நம்ம வந்து ஒருநிலைப்படுத்தி நம்ம வந்து அந்த பயிற்சியில நம்ம ஈடுபடும் பொழுது ஒரு ஆழ்நிலையான ஒரு யோகி ஆனவன் பாத்தீங்கன்னாக்கா இஸ் மைண்ட் ரெகுலேட்டட். அவனுடைய மனதும் பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்திரத்தன்மைக்கு வரக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு அவன் வந்து எடுத்து செல்கின்றான். அவ்வாறு அந்த பக்குவ நிலையை அடைந்த மனிதன் வந்து பகவானுடைய திருநாட்டை வந்து பாத்தீங்கன்னாக்கா சேருகின்றான். எப்பொழுது சேருகின்றான் என்றால் இந்த பௌதீக சம்பந்தப்பட்ட எல்லா செயல்களிலிருந்தும் அவன் வந்து விடுதலை அடையும் பொழுதுதான், அதனோட சம்பந்தத்தை அவன் வந்து முடித்து கொள்ளும் பொழுது மட்டும்தான். அதுக்கும் நமக்கு சம்பந்தம் இல்லை அப்படிங்கிற அந்த எல்லாத்தையுமே துறக்கக்கூடிய அந்த நிலைக்கு வரும் பொழுது அந்த யோகத்துல நிலை பெற்று பகவான் இருக்கக்கூடிய அந்த திருநாட்டை வந்து அவன் வந்து சேர்கின்றான். இது வந்து இந்த ஸ்லோகத்தினுடைய மீனிங். 16 நாத்ய ஆசனஸ்தோ யோகோ அஸ்தி நா சைகாந்தம் அனாஸ்தனதஹ நா சாதி ஸ்வப்ன ஷீலஸ்ய
ஜாகிரதோ நைவார்ஜுனா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா there is no possibility of one becoming a yogini if he eats too much. இப்போ வந்து பாத்தீங்கன்னாக்கா யாரெல்லாம் யோகி ஆக முடியாது அப்படிங்கறத பத்தி பகவான் இந்த ஸ்லோகத்துல வந்து எடுத்துரைக்கின்றார். நிறைய சாப்பிடுறது, ரொம்ப குறைவா சாப்பிடுறது, நிறைய தூங்குறது, ரொம்ப கம்மியா உறங்குறது. ஆக்சுவலி அதாவது ரொம்ப கம்மியா உறங்குனாலும் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய இந்த ஆக்டிவிட்டிஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இம்பாக்ட் ஆகும் இல்லையா? ஸோ ஃபார் எக்ஸாம்பிள் நைட்ல பாத்தீங்கன்னாக்கா ஆஃப்டர் 10 to 3 வரைக்குமே நம்ம வந்து உறங்க வேண்டும். ஏனென்றால் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா இந்த 10 to 3ல தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்கிரீட் ஆகிறதே. ஸோ அதனால அதற்கு நம்ம அந்த பாடிக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த 6 மணி நேர உறக்கம் என்பது கண்டிப்பாக நம்ம வந்து வழங்க வேண்டும். ஸோ அதுல நம்ம குறைச்சிட்டு 2 மணி நேரம் தூங்கிட்டு மிச்சம் இருக்கக்கூடிய 18 மணி நேரம் நம்ம வந்து வேலை செய்தோம்னாக்கா உள்ள இருக்கக்கூடிய அந்த அழுக்குகள் எல்லாமே நம்ம உடல்ல தான் தேங்கி இருக்கும். அதனால வந்து என்ன ஆகும்னா நம்ம ஹெல்த் வந்து இம்பாக்ட் ஆகும். அதே மாதிரி நிறைய உறங்குறவங்க பாத்தீங்கன்னாக்கா சோம்பேறித்தனம், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னாக்கா அந்த சோம்பேறித்தனம், பித்தம், மயக்கம், இது அறியாமையில எடுத்துட்டு போய் அவங்கள வந்து நிக்க வச்சிரும். ஸோ இது வந்து அதிகமாக உறங்குவது, குறைவாக உறங்குவது, அதிகமாக சாப்பிட்டாலும் மந்த நிலை தான் இல்லையா? அதனாலதான் அது பாத்தீங்கன்னாக்கா மீட் ஈட்டிங் சாப்பிட்றவங்க கூட பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கும் அந்த ஜீர்ணிக்கக்கூடிய கெப்பாசிட்டி நமக்கு கிடையாது. இந்த குடல்லே பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனிதனுடைய குடல் வந்து பாத்தீங்கன்னாக்கா மிகவும் நீளமானது. அப்படி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அதுல இந்த ஜீர்ணிக்க முடியாத வஸ்துக்களை நாம் சாப்பிடும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அது எல்லாமே நமக்கு வந்து ஃபேட்டா கன்வெர்ட் ஆகி தான் பாத்தீங்கன்னாக்கா தேவையற்ற, அதாவது இதெல்லாமே நம்ம உடல்ல வந்து பாத்தீங்கன்னாக்கா தங்கி விடுக்கின்றது. அதுவும் நம்ம சுபாவத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா இம்பாக்ட் இல்லையா? மந்தத்தன்மை, மூளையே நமக்கு வந்து வேலை செய்யாத தன்மை, சுறுசுறுப்பா இருக்கவே மாட்டோம். நம்ம வந்து அதிகமா சாப்பிட்டாலும் அதேதான், தேவையற்றதை சாப்பிட்டாலும் அதே மாதிரிதான். மிக குறைவாக உண்பதால் நமக்கு ஆரோக்கியமும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு ஸ்திரமான நிலையில இருக்காது. சோ ஒருவர் இந்த மாதிரியான ஒரு நிலைகள்ல இருப்பவர்கள் வந்து எந்த காலத்திலுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா யோகியாக முடியாதுன்ட்டு பகவான் வந்து இந்த ஸ்லோகத்துல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அழகா சொல்லியிருக்கார். யுக்தாஹாரா விஹாரஸ்ய யுக்த சேதஸ்ய கர்மசௌ யுக்த ஸ்வப்னாபதோதஸ்ய யோக பவதி துக்காக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா he who is regulated in habits, யார் ஒருவர் அவர்கள் உண்ணக்கூடியது அதாவது ரெகுலேஷனா இருக்கணும் அப்படின்னாக்கா நம்ம வந்து பரிந்துரைக்கப்பட்ட விதத்துல வந்து நம்ம வந்து செய்யணும். அதாவது உணவு வந்து இவ்வளவுதான் சாப்பிடணும், இப்படிதான் சாப்பிடணும், இதைதான் சாப்பிடணும்னு சொல்லியிருக்காங்க வேத சாஸ்திரங்கள் பிரகாரம். அதை வந்து ஃபாலோ பண்ணக்கூடிய அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், சாப்பிடும் விதம், தூங்கும் விதம், அதுக்கப்புறம் வந்து கேளிக்கை, அது கேளிக்கையே இல்லாம இருக்கக்கூடாதுன்னு என்ன கிடையாது. சோ இந்த மாதிரி யோகத்திலையும் நிலை பெற்றவர்கள் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் வந்து மியூசிக், கர்நாடிக் மியூசிக், இந்த மாதிரி தெய்வீகமான பாடல்களை கேட்பது, அதாவது சங்கீர்த்தனத்துல தங்களை வந்து ஈடுபடுத்திக் கொள்வது, இந்த ரெக்ரியேஷனே வந்து அவங்களுக்கு அதுதான். அண்ட் ஒர்க், அதாவது தனக்குன்னு விதிக்கப்பட்ட கடமைகளை எல்லாமே வந்து பகவானுக்கு அர்ப்பணித்து செய்வது, பலன்களை. ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா கேன் மிட்டிகேட் ஆல் மெட்டீரியல் பெயின்ஸ் பாத்தீங்கன்னா பை பிராக்டிசிங் த யோகா சிஸ்டம். ஸோ இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ஒருவர் வந்து ரெகுலேட்டடா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா இப்படிதான் செய்யணும் அப்படின்னு பரிந்துரைக்கப்பட்ட விதத்துல நாம செய்ய ஆரம்பிக்கும் பொழுது நாம வந்து இந்த பௌதீக வாழ்க்கையில வந்து வரக்கூடிய கலங்கங்கள்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம வந்து விடுபடுகின்றோம். சோ நம்ம வந்து அதனால வரக்கூடிய எந்த பாதிப்புமே நமக்கு வந்து நம்மை வந்து சேருவது கிடையாது. ஏனென்றால் நாம பக்குவ நிலையை அடைந்திருப்போம். சோ இந்த மாதிரி நிலையில இருக்கக்கூடியவங்க வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் யோகா ருடா ஸ்டேஜ்ல இருப்பாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா சீதோஷ்ண நிலையில சேஞ்சஸ் இருந்தாலும் எந்த இம்பாக்டும் இருக்காது. சுக துக்கங்கள் இருந்தாலும் அனைத்தையும் ஒரு போல பாவிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவம் இருக்கும். சோ இந்த நிலையில வந்து நிலை கொள்கிறார்கள். சோ இப்ப நாம எத்தனாவது ஸ்லோகம் படிச்சுட்டு இருக்கோம்? நம்ம வந்து 17 இல்லையா? 16 முடிஞ்சிடுச்சு. ஸோ தேர் இஸ் நோ பாசிபிலிட்டி அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இப்போ இதுல பாத்தீங்கன்னாக்கா 26வது ஸ்லோகம் வரைக்கும் 25, 26 வரைக்கும் வந்துடுச்சு. ஒரு நிமிஷம், இது என்ன ஸ்லோகம்? 24, 25 டைரக்டா அங்க போயிட்டாங்க இவங்க. ஓகே, நம்ம இந்த ஸ்லோகம் மூலியமாவே முடிச்சுட்டு ஒரு வாட்டி இங்க ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம் நம்ம வந்து. ஸோ நம்ம பிரசாதம்,
ஸோ கோயில்ல இருக்கக்கூடிய பிரசாதத்தை நாம உண்ணும் பொழுது பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நம்ம பாவங்களிலிருந்து விலக்கப்படுகின்றோம். ஸோ நம்ம ஏதாவது சமைக்கின்றோம் என்றால் பகவானுக்காக சமைக்கின்றோம் என்று செய்யணும். அந்த நிவேதனமாக படைத்துட்டு நாம சேர்ப்போம். நம்மளுடைய சுய புலன் திருப்திக்காக சமைச்சோம்னாக்கா அது நம்ம பாவத்தையே உண்கின்றோம் என்று அர்த்தம். ஃபார் எக்ஸாம்பிள் ஈவன் வெஜிடபிள்ஸ் எதுக்கு பிரசாதம் நம்ம வைக்கிறோம் பகவானுக்கு அப்படின்னு நம்ம என்னைக்காவது யோசிச்சிருப்போமா? ஸோ பிரசாதம் நம்ம செய்யறதுக்கான அந்த இன்கிரீடியன்ஸ் கூட பாத்தீங்கன்னாக்கா உயிர் வாழைகள் தான் இல்லையா? இலை, அதாவது பாத்தீங்கன்னா கிரீன் லீவ்ஸ், அதுக்கப்புறம் வந்து வெஜிடபிள்ஸ், இது எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுவும் வந்து உயிர் வாழை தான். ஆனா அது நம்ம வந்து அது பயிர் பண்ணும்பொழுது அந்த நிலத்துல நம்ம விழும்பொழுது அங்க எத்தனையோ சிறு சிறு பூச்சிகள் எல்லாத்தையும் நாம வந்து கொள்கின்றோம் இல்லையா? அதுக்கப்புறம் செடி வளரும் போதும் பாத்தீங்கன்னாக்கா நம்ம பூச்சிக்கொல்லி மருந்து எல்லாமே நம்ம வந்து அடிக்கின்றோம். ஸோ இத்தனை உயிர்களை எல்லாம் கொன்றுதான் நாமளும் பாத்தீங்கன்னாக்கா இந்த உணவை வந்து சமைத்து நம்ம சாப்பிடுகின்றோம் இல்லையா? ஸோ வெஜிடபிள்ஸ் ஆக இருந்தாலும் கூட அதுலயும் கொஞ்சம் அமௌண்ட் ஆஃப் பாவம் என்பது இருக்கின்றது. அதனால்தான் அந்த பாவத்தை வந்து நாம வந்து நம்ம அதை டைரக்டா செய்து சாப்பிடும்பொழுது அதுவும் சிறிய அளவுக்கான பாவத்தை நாம உண்கின்றோம் என்று அர்த்தம். அதனால்தான் பகவானுக்கு அதை வந்து படைத்து விட்டு நாம சாப்பிடும் பொழுது அவருடைய அவர் அந்த அந்த நிவேதனத்தை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் ஸ்வீகரிக்கும் பொழுது அவருடைய அந்த திவ்ய திருஷ்டினால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பாவங்கள் எல்லாமே வந்து விலக்கப்படுகின்றது. அதனால்தான் பாவத்தை ஏதாவது கிளியர் பண்ண அப்படிப்பட்ட உணவை நாம சாப்பிடும் பொழுதுதான் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆரோக்கியமும் இருக்கின்றது. நாமளும் வந்து நம்மளுடைய பாவ விளைவுகள் இருந்து நாமளும் வந்து விலகிறதுக்கான மார்க்கத்திற்கு தள்ளப்படுகின்றோம். ஆனா நம்மளுடைய சுயபுலன் திருப்திக்காக அது வெஜிடபிளா இருந்தாலும் கூட நம்ம சமைத்து சாப்பிடும் பொழுது ஒரு சிறிய அமௌண்ட் ஆஃப் பாவத்தை தான் நம்ம சேர்த்து சாப்பிடுகின்றோம் என்று அர்த்தம். அது நம்ம அக்கௌண்ட்டுக்கு வந்தே வரும். அதனாலதான் நம்ம பிரசாதமா அதை கன்வெர்ட் பண்ணி சாப்பிடணும் அப்படின்றதுக்காக தான். தட் இஸ் த இம்பார்ட்டன்ஸ் ஆஃப் பிரசாதம். பிரசாதத்தை நாம் ஏன் உட்கொள்கின்றோம் என்றால் ஒன்று அதனால அது சம்பந்தப்பட்ட பாவத்திலிருந்து நாம வந்து விலகுகின்றது. நமக்கு அந்த பிரசாதம் வந்து அதுல இருக்கக்கூடிய பாவம் எல்லாம் விலகிதான் நாம் அதை சாப்பிடுறோம். ஆனால் நமக்கு எந்த பாவமும் வந்து சேருவது கிடையாது அந்த உணவினால் அப்படிங்கறத வந்து புரிஞ்சுட்டு நாம வந்து பிரசாதத்தை ஸ்வீகரிக்க வேண்டும். 18th ஸ்லோகம் யதா விநியதம் சித்தம் ஆத்மன்யே ஏவா வதிஷ்டதே நிஷ்பிரஹ சர்வ காமியேப்யோ யுக்த இதே யுச்சதே ததா. அதாவது பாத்தீங்கன்னாக்கா when a yogi by practice of யோகம், அதாவது யோக பயிற்சியில் அவன் வந்து நிலை பெறும் பொழுது ஒரு யோகி ஆனவன் disciplines his mental activities, அதாவது மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா அவனுடைய செயல்பாடு மனதால் அவன் செயல்படக்கூடிய அத்தனை செயல்களையுமே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் அது ரெகுலேட்டட், அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை அவனுக்கு வந்து அதை எடுத்து செல்ல வேண்டும் என்ற அந்த வேத சாஸ்திரங்கள் பிரகாரம் எப்படியெல்லாம் நாம நடந்து கொள்ள வேண்டும், இந்த செயலை இவ்வாறு செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே அவன் வந்து பக்குவமாக அவன் வந்து அதை ஏற்றுக்கொள்கின்றான், அதை புரிந்து கொள்கின்றான். அதை he will apply also and become situated in the transcendence. அப்படிப்பட்ட யோகி பாத்தீங்கன்னாக்கா யோகத்தில் வந்து நிலை பெறுகின்றான். So devoid of all material desires, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அனைத்து பௌதிக செயல்கள் பந்தங்களிலிருந்து அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுபட்டு and he is said to be established in a yoga, அப்படிப்பட்டவன் வந்து யோகத்தில் வந்து நிலை பெறுகின்றான் என்று இந்த ஸ்லோகத்திலிருந்து வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம புரிந்து கொள்கின்றோம். எஸ், நாம யோகத்தில் நிலை பெற வேண்டும் என்றால் புலன்களை கட்டுப்படுத்த வேண்டும், மனதை கட்டுப்படுத்த வேண்டும், அதே மாதிரி அதற்கேற்ற புத்தியையும் நாம வந்து உபயோகிக்க வேண்டும் ஆக்சுவலி. சோ அந்த புத்தியை உபயோகப்படுத்தும் போது பக்குவ நிலைக்கு நாம வந்து வருகின்றோம். யதா தீபோ நிவாதஸ்தோ நிங்காதி சோபமா ஸ்மிருதஹ யோகினோ யதா சித்தஸ்ய யுஞ்சாயதோ யோகம் ஆத்மனஹ. அதாவது பாத்தீங்கன்னாக்கா எவ்வாறு அந்த யோக நிலையில வந்து இருக்கவர் யதா தீபோ நிவதோஸ்தோ, அதாவது நிவாதஸ்தோ தீபோ தீபம் யதா என்றால் எவ்வாறு, அதாவது பாத்தீங்கன்னா எவ்வாறு ஒரு காற்று நிகந்தே சோபாமா ஸ்வர்த்தா, அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம காற்றே வீசாத ஒரு இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் எவ்வாறு ஆடாமல் அசையாமல் அது நின்று எரிகின்றதோ அதே மாதிரிதான் யோகத்தில் நிலை பெற்ற அந்த அத்தகைய ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா எந்த ஒரு அதாவது எக்ஸ்டர்னல்ல இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் எது இருந்தாலுமே அதுல வந்து அவர்களுக்கு சம்பந்தமே இருக்காது, அதுல சம்பந்தப்படவே மாட்டார்கள். அவர்கள் வந்து அந்த சமாதி நிலையை வந்து அடைந்திருப்பார்கள் என்று சொல்லப்படுகின்றது. A lamp in a windless place does not waver, இல்லையா? ஆடாமல் அசையாமல் எரியும். அதே மாதிரி மனதை கட்டுப்படுத்திய யோகியானவன்
பாத்தீங்கன்னாக்கா அந்த யோகத்தில் நிலை பெறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா தன்னுணர்விலே அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெற்றிருக்கின்றான். அவன் தான் யார் என்பதை உணரக்கூடிய அந்த பக்குவ நிலையில் வந்து தன்னை வந்து அந்த நிலைக்கு அவன் வந்து பாத்தீங்கன்னா ஏற்றம் பெற்றிருக்கின்றான். அதை அவனால உணர முடியும். ஆத்ம ரூபத்தை அவனால காண முடியும். பகவானுடைய சம்பந்தத்தை அவனால ஏற்படுத்தி கொள்ள முடியும் அந்த நிலையில். அதுதான் வந்து யோகத்தினுடைய ஸ்திரமான நிலை. யத்ரோ பராமதே சித்தம் நிருதம் யோக சேவையா யத்ர சைவாத்மனாத்மனம் பஷ்யன் ஆத்மானி துஷ்யதி சுகம் அத்யந்தாத்கிகம் யத்தத் புத்தி கிரகம்யம் அத்தேந்திரியம் வேட்டி யத்ரானா சைவாயம் ஸ்திதஸ்சலதி தத்வதஹ யம் லப்த்வா சாபரம் லாபம் மன்யதே நாதிகாம் ததஹ யஸ்மின் ஸ்திதோ நா துக்கேனா குருணாபி விசால்யதே தத் வித்யாத் துக்கா சம்யோக வியோகம் யோக சம்ஜினாதம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா இந்த சமாதி நிலையை பற்றி ரொம்ப அழகா இங்க வந்து விளக்குகிறார்கள் ஆக்சுவலி. சோ ஒருவர் வந்து இந்த சமாதி நிலையை நிலை பெறும் பொழுது the mind is completely restrained from the mental, அதாவது மெட்டீரியலிஸ்டிக் மென்டல் ஆக்டிவிட்டிஸ், அதாவது பௌதீக செயல்கள் இருந்து இந்த மனசு பாத்தீங்கன்னாக்கா தூரமாக வந்து விலகி இருக்கின்றது. யார் ஒருவர் வந்து சமாதி நிலையில் வந்து பாத்தீங்கன்னா நிலை பெற்றிருக்கிறார்களோ, எவ்வாறு என்றால் பை பிராக்டிசிங் த யோகா, அதாவது யோக பயிற்சிகளை வந்து அவர்கள் வந்து பயின்று அந்த யோகத்தில நிலை பெறும் பொழுது இந்த லௌகீக வாழ்க்கைக்கு சம்பந்தப்பட்ட எந்த ஒரு செயலிலுமே அவர்கள் வந்து ஈடுபட்டிருக்க மாட்டார்கள். மனதை அதை வந்து ஈடுபடுத்த மாட்டார்கள். This perfection is characterized by one's ability to see the self by pure mind, அதாவது தூய்மையான மனதோடு அவரால் வந்து பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய ஆத்ம ரூபத்தை அவர்களால் வந்து காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை அவர்கள் அடைகிறார்கள். அதிலே வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் தன்னிலேயே திருப்தி உற்று தன்னிலேயே இன்பம் காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை அவர்கள் அடைகிறார்கள். அந்த உன்னதமான நிலையில் பாத்தீங்கன்னாக்கா இஃப் ஒன் இஸ் சிச்சுவேட்டட் இன் பவுண்ட்லெஸ் டிரான்சென்டல் பாத்தீங்கன்னாக்கா அவர்கள் பேரானந்த நிலையை அவர்கள் வந்து காண்பார்கள். ஆக்சுவலி டிரான்சென்டல் ஹாப்பினஸ்னாலே பாத்தீங்கன்னாக்கா ஆழ் மனசுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த சம்பந்தத்தை பகவானோட அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது, ஆத்ம ரூபத்தை காணும் பொழுது, பகவானுடைய தரிசனத்தை பெறும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா இதற்கு மேற்பட்ட லாபம் இந்த பிரபஞ்சத்துல எதுவுமே கிடையாது அப்படிங்கிற உணரக்கூடிய சக்தி அந்த மனிதனுக்கு வரும். சோ அப்படிப்பட்ட யோகி வந்து பாத்தீங்கன்னாக்கா ரியலைஸ் டு டிரான்சென்டல் சென்சஸ், இந்த புலன்கள் எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா தெய்வீக தன்மையாக மாறி திவ்யமாக மாறும். கண்களும் பாத்தீங்கன்னாக்கா ஞானம் பொருந்தியதாக இருக்கும். காதுகள் அவர்கள் கேட்கக்கூடிய எல்லாவற்றையுமே வந்து திவ்யமானதாக இருக்கும். சச் எ பொசிஷன் பாத்தீங்கன்னா இஸ் நெவர் ஷேக்கன். ஒருவர் அந்த நிலையை அடைந்த பிறகு அவர்கள் வந்து தவறி விழுவதே கிடையாது. ஈவன் இன் த மிடஸ்ட் ஆஃப் த கிரேட்டஸ்ட் டிஃபிகல்டி, அதாவது பெரிய துயரங்கள் அவங்க இருந்தா கூட பாத்தீங்கன்னாக்கா அந்த ஸ்திரமான நிலையிலிருந்து அவர்கள் என்றைக்குமே வந்து தவறி விட மாட்டார்கள். அப்படின்னா அந்த கஷ்டமான சூழ்நிலைகளையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வந்து அவர்களுக்கு இருக்கும். ஒன் ஹூ நெவர் டெபார்ட்ஸ், அந்த நிலைக்கு செல்பவர்கள் பாத்தீங்கன்னாக்கா ஹானஸ்டியா இருப்பாங்க, உண்மையை வந்து சொல்பவர்களாக இருப்பார்கள். அப்பான் கெய்னிங் ஹி திங்ஸ் தட் இஸ் நத்திங் டு கெயின், இதற்கு மேற்பட்ட லாபம் வேறு எதுவுமே கிடையாது அப்படின்னு உணரக்கூடிய பக்குவ நிலையில அவர்கள் இருப்பார்கள். ஈவன் இன் த மிடஸ்ட் ஆஃப் த கிரேட்டஸ்ட் டிஃபிகல்டி திஸ் இண்டீட் த ஆக்சுவல் ஃப்ரீடம், அதுதான் உண்மையான சுதந்திரமே. அந்த நிலைக்கு போகும்பொழுதுதான் நாம வந்து பாத்தீங்கன்னாக்கா அதாவது விடுதலை அடைந்திருக்கின்றோம் என்று அர்த்தம். அதாவது இந்த ஆத்மாவுக்கு நாம விடுதலை கொடுத்திருக்கோம். மீண்டும் இந்த பிரபஞ்சத்திற்கு அந்த ஆத்மா திரும்பி வராது. பிறப்பு இறப்பு என்னும் அந்த சக்கரத்துல வந்து மீண்டும் வந்து உழல வேண்டிய அவசியம் கிடையாது அப்படிங்கிறத வந்து பாத்தீங்கன்னாக்கா நாம வந்து புரிந்து கொள்கிறோம். அது சமாதி நிலை. இதுதான் சமாதி நிலை பற்றி நாம இங்க வந்து இந்த ஸ்லோகம் வந்து சமாதி நிலையை வந்து கவர் பண்ணுது. நிஷ்யாயேன யோக்தவ்ய யோகோ நிர்விண்ண சேதசக சங்கல்ப பிரபவான் காமாம்ச தக்வை சர்வான் அசேஷதக மனசாவேந்திரிய கிரகமாம் வினியாமிய சமந்ததக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா one should engage oneself in the practice of yoga, இல்லையா? சோ நமக்கு வந்து இது வந்து பியூர்லி இந்த சாப்டர் முழுவதுமே யோக பயிற்சிகள் மேலதான். இதுல நம்ம பக்தி யோகத்தை பத்தி நம்ம எதுவுமே பேச போறது கிடையாது. ஆனா எல்லா யோகங்களுமே
பக்தியில வந்து நிறைவடையும் போது இஃப் இட் கல்மினேட்ஸ், அப்ப வந்து நாம வந்து இந்த பிரபஞ்சத்தை விட்டு நம்ம விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு செல்கின்றோம். எந்தெந்த யோகத்துல அவர்கள் செல்கின்றார்களோ, ஒன்று பிரம்ம ஜோதியிலோ இல்லை வந்து பகவானுடைய திருநாட்டை சேர்வதற்கான பாக்கியத்தை அவர்கள் வந்து பெறுகிறார்கள். So one should engage oneself in the practice of yoga with determination and faith. இந்த வேர்டை நம்ம கண்டிப்பா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும். ஸ்திரமான மனதோட நம்பிக்கையோட நாம வந்து யோகத்தை வந்து பயில வேண்டும். and should not be deviated from path. அந்த பாதையில நம்ம அடி எடுத்து வச்சிட்ட பிறகு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா திரும்பி வருவதற்கோ இல்லை வேறு மார்க்கம் செல்வதற்கோ நாம வந்து முயற்சி செய்யக்கூடாது. without exception one should abandon without exception all material desires. அதாவது நம்ம மன கற்பனையால் ஏற்படக்கூடிய கலங்கங்கள், இந்த பௌதிக சம்பந்தப்பட்ட ஆசைகள் எல்லாவற்றையுமே நாம வந்து துறக்க வேண்டும். and thus control all the senses and all signs of mind. அதாவது எல்லா பக்கங்களிலுமே வந்து இந்த மனதை வந்து நாம வந்து மனதை கட்டுப்படுத்துவதால் புலன்களையும் நாம வந்து கட்டுப்படுத்தக்கூடிய அந்த பக்குவ நிலைக்கு நாம செல்ல வேண்டும். அப்படிப்பட்டவனே யோகத்தில் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெற்றிருக்கின்றான் என்று அர்த்தம். சோ இதெல்லாமே இந்த ஃபேக்டர்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கணும். ஃபார் எக்ஸாம்பிள் விஸ்வாமித்திரரை பற்றி நேத்து கூட நம்ம படிச்சோம் இல்லையா? சோ அவர் யோகத்துல வந்து சமாதி நிலையில இருந்தாலும் அந்த புலன்களை வந்து அவர் வந்து பாத்தீங்கன்னாக்கா வெளியில இருக்கக்கூடிய நடக்கக்கூடிய அந்த விஷயங்களுக்கு வந்து அந்த புலன்களை வந்து அவர் வந்து கட்டுப்பாடுல வைக்காம போனா, மனதை வந்து அலைப்பாய விட்டாக்கா கண்டிப்பாக வந்து பாத்தீங்கன்னாக்கா அதற்கான பலனை நம்ம வந்து கீழே தவறி விழக்கூடிய அந்த பலனை தான் நம்ம பெறுவோம். அதே மாதிரிதான் விஸ்வாமித்திரரும் வந்து மேனகேனுடைய இதுல போனதுனாலதான் பாத்தீங்கன்னாக்கா அவருடைய தவ வாழ்க்கையிலிருந்து அவர் வந்து கீழே இறங்கி வர வேண்டிய நிர்பந்தத்திற்கு ஆளானார். சோ அந்த பக்குவ நிலையை வந்து நாம வந்து ஸ்திரமாக புடிச்சுக்கணும். டிட்டர்மினேஷனோட நம்பிக்கையோட புடிச்சுக்கணும். அதுல நம்ம வந்து டிஸ்ட்ராக்ஷன் ஆயிட்டா கூட பாத்தீங்கன்னாக்கா நம்மளால வந்து மனதையும் புலன்களையும் வந்து பாத்தீங்கன்னா கட்டுப்படுத்த முடியாது. அதனால வந்து அந்த சமாதி நிலையில வந்து நம்மளால முழுமை அடையவும் முடியாது. சனைர் உபரமேத் புத்தயா திருதி கிரஹத்யய ஆத்ம சம்சதம் மன கிருத்வா நா கிஞ்சித் அபி சிந்தயத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா கிராஜுவலி பாத்தீங்கன்னாக்கா ஸ்டெப் பை ஸ்டெப்பா இது வந்து பாத்தீங்கன்னாக்கா ஐ திங்க் தாரணா அதை பத்தி சொல்றதுதான் இது. ஸோ மீண்டும் அந்த பிபிடியில போயிட்டு பார்க்கலாம். ஸ்டெப் பை ஸ்டெப் ஒன் ஷுட் பிகம் சிச்சுவேட்டட் இன் டிரான்ஸ். அதாவது ஆழ்நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒருவன் வந்து தன்னுடைய இன்டெலிஜென்ஸால அதாவது புத்தியால அறிவால வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம மனசையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி அந்த நிலையில வந்து பாத்தீங்கன்னாக்கா போய் நாம் நிலை பெற வேண்டும். சிச்சுவேட்டட் ஃபுல் கன்விக்ஷன் மீன்ஸ் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம். சோ அதை வந்து ஏற்றுக்கொள்ளணும். அந்த நிலையில போய் நம்ம ஸ்திரமா உட்காரணும். அவ்வாறு அந்த மனதை வந்து நாம வந்து பிக்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோங்க பகவான் மேல. அண்ட் ஷுட் நாட் திங்க் நத்திங் எல்ஸ். வேற எதையுமே நம்ம வந்து நினைக்க கூடாது. அதுதான் வந்து பிரத்யகாரா. அந்த புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய அதுதான் வந்து பாத்தீங்கன்னா பிரத்யகாரா என்று. ஆமை எவ்வாறு தன் கூட்டுக்குள்ள எல்லாவற்றையுமே வந்து இழுத்து வந்து சேர்க்கின்றதோ அதே மாதிரிதான் நாமளும் வந்து இந்த புலன்களை எல்லாமே பாத்தீங்கன்னாக்கா கட்டுப்படுத்தணும். இந்த புலன்கள் செய்யக்கூடிய செயல்ல வந்து நம்ம அதை வந்து தன் போக்குல வந்து விடக்கூடாது. சோ மனதை கட்டுப்படுத்தினா ஆட்டோமேட்டிக்கலி புலன்களையும் நம்மளால வந்து கட்டுப்படுத்த முடியும். யதாயதோ நிச்சலாதி மனசஞ்சலம் அஸ்திரிதம் ததஸ்தோ நியம் யாய்தத் ஆத்மன்ய ஏவ வசம் நயேத். அதாவது பாத்தீங்கன்னாக்கா so from wherever the mind wanders due to flickering and unsteady nature, one must certainly withdraw it and bring it back under the control of self. அதாவது பாத்தீங்கன்னாக்கா கண்ணு பார்த்து அங்க ஏதோ நம்ம மனசு வந்து போகிறதுன்னா அந்த மனசை நம்ம மனசால அந்த கண்ணு பார்க்கக்கூடிய அந்த செயலையும் வந்து நாம வந்து கட்டுப்படுத்தணும். சோ அதனால நமக்கு வந்து எப்பவுமே வேவரி மைண்ட் தான் இல்லையா? மனசை வந்து கட்டுப்படுத்துறது அவ்வளவு சுலபமான செயல் கிடையாது. சோ எப்பவுமே நம்ம அன்ஸ்டடி நேச்சர்ல தான் நம்ம இருப்போம். இப்போ ஒரு வார்த்தை பேசிட்டு இருப்போம், அடுத்த 1 மணி நேரத்துக்கு நம்ம என்ன செய்வோம், அடுத்த நிமிஷமே நாம என்ன சொல்லுவோன்றது நமக்கு தெரியாது. ஏன்னா இந்த புலன்கள் வந்து அவ்வளவு பவர்ஃபுல். மனசும் வந்து அதை விட பெருசு பவர். சோ எல்லாத்தை விட மனசுதான் ரொம்ப ஸ்ட்ராங். அதை நம்ம கட்டுப்படுத்துவது என்பது ரொம்ப கஷ்டமான காரியம். ஆனா அது எல்லாத்தையுமே வந்து நம்ம கட்டுப்படுத்தி ஒன் மஸ்ட் வித்ட்ரா இட். அதாவது அது தன்னிச்சையாக போகக்கூடிய அந்த வழியிலிருந்து நம்ம இழுத்துட்டு வந்து கட்டுப்பாடான அந்த பாதையில வந்து நம்ம நிலை நிறுத்தணும். அது வந்து தட் இஸ் த கண்ட்ரோல் ஆஃப் செல்ஃப். அதாவது பாத்தீங்கன்னாக்கா சுயத்தை வந்து கட்டுப்படுத்துதல். இங்க சுயம் என்று சொல்லப்பட்டிருப்பது பாத்தீங்கன்னாக்கா மனதை தான் நம்ம வந்து இங்க சுயம் என்று சொல்கின்றோம். ஏன்னா அது இட் இம்பாக்ட்ஸ் த
ஆத்மாவையும் வந்து பாத்தீங்கன்னாக்கா தவறான பாதையில வந்து அது வழி நடத்தி விடுகின்றது. அதனால வரக்கூடிய பாவ விளைகள் எல்லாமே இந்த ஆத்மா தான் வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுதான் வந்து சஃபர் ஆகிறது. அதனால வந்து மனசை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக கட்டுப்படுத்த வேண்டும். பிரசந்தா மனசம் ஏ ஏனம் யோகினம் சுகம் உத்தமம் உபைத்தி சாந்தா ரஜசம் பிரம்மபூதாம் அகல்மஷம். அதாவது பிரம்மபூதா என்றால் யோகத்தில் நிலை பெற்ற, அதாவது பாத்தீங்கன்னாக்கா யோகிகள், அவங்கதான் வந்து பிரம்ம பூதா என்றால் உயிர் வாழி, பிரம்மத்தில் நிலை பெற்ற அப்படிப்பட்ட யோகி. சோ கல்மஷம், கல்மஷமற்ற அந்த தன்மை. சோ ஒருவன் வந்து ஒரு யோகியானவன் தன் மனதை வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவான் மீது நிலை நிறுத்தும் பொழுது he will attain the perfection இல்லையா? ஹையஸ்ட் பர்ஃபெக்ஷன் வந்து அந்த யோகத்துல அவன் வந்து அடைகின்றான். he is beyond the mode of fashion. அதுதான் வந்து உபைத்திய சாந்தா ராஜசம். அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா ரஜோகுணத்தினுடைய அந்த இயல்புகள், அதாவது பொறாமை, பேராசை, இது எல்லாவற்றிலிருந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து விடுபடுகின்றான். So he realizes his qualitative identity. அதாவது ஆத்ம ரூபமும் பகவானுடைய ஆத்ம ரூபம், அதாவது பரமாத்மா ஸ்வரூபமும் நம்ம ஜீவாத்மாவுடைய ஸ்வரூபமும் இயல்பால் ஒன்றுதான், நித்தியத்தன்மை வாய்ந்தது அப்படிங்கறத வந்து அவனால உணர முடியும். அவ்வாறு உணரக்கூடிய அந்த யோகி வந்து பாத்தீங்கன்னா he thus freed from all reactions of the past deeds. அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மங்களிலிருந்து, பாவங்களிலிருந்து அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா விடுதலை அடைகின்றான். So he is getting liberated அப்படிங்கறது வந்து இந்த ஸ்லோகத்திலிருந்து நாம புரிந்து கொள்கின்றோம். யுஞ்சன் ஏவம் சதாத்மானம் யோகி விகதா கல்மஷஹ சுகேன பிரம்ம சம்பர்ஷம் அத்யந்தம் சுகம் அஷ்ணுதே. அதாவது பாத்தீங்கன்னாக்கா இவ்வாறு யோகத்தில் நிலை பெற்றவன் கான்ஸ்டன்ட்லி பாத்தீங்கன்னாக்கா இது தியானத்தை பற்றி சொல்லக்கூடிய ஒரு ஸ்லோகம். அதுலயே வந்து அவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த தியான பயிற்சியில் அவன் ஈடுபடும் பொழுது இஸ் ஃப்ரீ ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் கண்டாமினேஷன். இந்த பௌதிக கலங்கங்கள் இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவன் வந்து விடுபடுகின்றான். அண்ட் he achieves the highest stage of perfection. அதாவது பாத்தீங்கன்னாக்கா அந்த ஆழ்நிலை பிரம்ம நிலையை வந்து அவன் வந்து அடைகின்றான். அவ்வாறு அடையக்கூடியவன் வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானுடைய அந்த, அதாவது பாத்தீங்கன்னாக்கா அவருக்கு தொண்டு புரியக்கூடிய அந்த உன்னதமான தொண்டில் பாத்தீங்கன்னாக்கா அவன் தன்னை நிலைநிறுத்திக் கொள்கின்றான். சோ பிரம்ம சம்ஸ்பர்ஷா, அதாவது பிரம்மா என்றால் நம்ம அந்த ஆத்மாவுடைய ஹையஸ்ட் நிலை. சம்பர்ஷா மீன்ஸ் கனெக்டிவிட்டி டு த சுப்ரீம் ஆக்சுவலி. சோ பகவானோட அந்த சம்பந்தத்தை அவன் வந்து ஏற்படுத்தி கொள்கின்றான். சோ நெக்ஸ்ட் ஸ்லோகம் வந்து 29th. சர்வபூதாஸ்தம் ஆத்மனம் சர்வபூதானி சாத்மனி இக்ஷதே யோக யுக்தாத்மா சர்வத்ரா சம தர்ஷனக. அதாவது பாத்தீங்கன்னாக்கா ஒரு உண்மையான யோகி பாத்தீங்கன்னாக்கா பகவானில் தன்னை வந்து நிலைநிறுத்திக் கொள்கின்றான். அதாவது he observes, அவன் அந்த சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பகவானில் அனைத்து உயிர் வாழிகளையும் காணக்கூடிய அந்த பக்குவத்தை அவன் வந்து அடைகின்றான். சோ எல்லாருடைய ஹிருதயங்களிலுமே பகவான் வந்து பரமாத்மா ரூபமாக இருக்கின்றார். அந்த விராட் ஸ்வரூபத்திலையும் பாத்தீங்கன்னாக்கா அவன் அந்த ரூபத்துல எல்லா அண்டங்களும் எல்லா உயிர் வாழிகளும் அது தேவர்கள் எல்லாருமே இருக்கிறத வந்து அவனால வந்து உணர முடியும். அண்ட் சீஸ் எவ்ரிதிங் பீயிங் இன் மீ. இதுதான் வந்து விராட் ரூபம். எல்லா உயிர் வாழிகளுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கின்றார். அனைத்து உயிர் வாழிகளும் பகவானுடைய அவருடைய ரூபத்தில் இருக்கின்றது. செல்ஃப் ரியலைஸ்ட் பர்சன் சீஸ் மீ த சேம் சுப்ரீம் லார்ட் எவ்ரிவேர். அதாவது பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலுமே அவரை தான் வந்து அவனால வந்து காண முடியும். சோ இந்த மாதிரி ஒரு மனநிலை வந்து பாத்தீங்கன்னாக்கா சமாதி நிலையில போகும் பொழுது மட்டும்தான் நம்மளால வந்து உணர முடியும். சோ உள்ளதை உள்ளபடி உணரக்கூடிய அந்த பக்குவ நிலையை அந்த யோகியானவன் வந்து அடைகின்றான். இது இன்னும் நிறைய வந்து 7th சாப்டர்ல நம்ம வந்து படிப்போம். ஸோ இப்போ வந்து இந்த இதுல பார்க்கலாம். ஸோ குஷாகிராஸ் இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம். ஸோ எப்படி உட்கார்ந்து கொண்டு தியான பயிற்சிகள் செய்யணுன்றது இந்த ஆசனா அப்படிங்கறத வந்து சொல்கின்றது. பிராணயாமா வந்து பாத்தீங்கன்னா மூச்சு பயிற்சி நான் நேத்து கூட உங்களுக்கு சொல்லிட்டேன், இன்னைக்கும் வந்து சொன்னேன் நானு. பிரத்யகாரா என்பது பாத்தீங்கன்னா செசேஷன் ஆஃப் த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், அதாவது பௌதீக உலகத்துக்கு சம்பந்தத்திலிருந்து நம்ம பாத்தீங்கன்னாக்கா விலகி கொள்ளுதல். செசேஷன் மீன்ஸ் டிஸ்கனெக்டிங் ஃப்ரம் த மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ், அதுல இருந்து நம்ம சம்பந்தத்தை எதுவும் ஏற்படுத்திக்காம இருக்கிறது. தாரணா என்பது பாத்தீங்கன்னா டிசிப்ளின்ஸ் மென்டல். தாரணா வந்து பாத்தீங்கன்னா பக்குவ நிலையை எடுத்துட்டு வர்றது, மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது தான் தாரணா.
ஸோ அலைப்பாயாம இந்த பௌதிகத்துல எல்லாமே வந்து இந்த மனசை வந்து கண்ட்ரோல் பண்ணி எல்லாவற்றையுமே வந்து பாத்தீங்கன்னா புலன்களை எல்லாம் கட்டுப்படுத்தி ஒருமுகமாக பகவான் மீது பாத்தீங்கன்னாக்கா மனசை வந்து நிலைநிறுத்திக் கொள்ளுதல், அதுதான் வந்து யோகத்தை வந்து அடையக்கூடிய தன்மை என்பது இந்த தாரணால இருந்து 18 ஸ்லோகத்துல இருந்து நம்ம தெரிந்து கொள்கிறோம். தியானா வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த தாரணாவில நம்ம வந்து கண்டினியூஸா வந்து அதை பயிற்சி செய்யறது தான் வந்து தியானம். சோ எவ்வாறு தியான பயிற்சி செய்யணும்னாக்கா எவ்வாறு ஒரு காற்று இல்லாத இடத்துல வந்து ஒரு விளக்கை ஏற்றி வைத்தால் ஆடாமல் அசையாமல் எரிகின்றதோ அதே போலதான் நம்ம யோகத்தில் நிலை பெற்ற அந்த யோகியும் பாத்தீங்கன்னாக்கா மனதை இங்கே அங்கேயும் அலைப்பாயாம ஒரே நம்பிக்கை ஃபிக்ஸிங் த மைண்ட், அதாவது ஒரு இடத்துல மனதை நிலை பெற்று அந்த யோகத்துல வந்து அவன் வந்து நிலை கொள்ள வேண்டும். சோ சமாதி நிலை அவ்வாறு வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த கனெக்டிவிட்டி ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது இந்த ஆத்மா வந்து பாத்தீங்கன்னாக்கா பகவானோட சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது பாத்தீங்கன்னாக்கா அவன் எத்தகைய சூழ்நிலையில் இருந்தாலுமே அவன் வந்து அந்த சம்பந்தத்தோட தான் இருப்பானே ஒழிய அவன் சுற்றுப்புற சூழலை என்ன நடக்கிறது எதுவுமே அவனுக்கு தெரியாது. அதுதான் வந்து சமாதி நிலை. அந்த நிலையில பாத்தீங்கன்னாக்கா அவன் தன்னிலே திருப்தி உற்று தன்னிலே வந்து இன்பம் காணக்கூடிய அந்த பக்குவ நிலையை அவன் வந்து அடைகின்றான். சோ அந்த நிலையில போகும்போது இந்த பௌதிகத்துல அவனுக்கு ஏற்பட்ட அந்த பாவங்கள் எல்லாமே அவனுடைய பூர்வ ஜென்ம கர்மங்கள் அனைத்துமே பாத்தீங்கன்னாக்கா அதுல இருந்து பாத்தீங்கன்னா விடுதலை அடையக்கூடிய மார்க்கத்திற்கு அவன் வந்து செல்கின்றான். சோ எவ்வளவு பெரிய கடினமான சூழ்நிலை இருந்தாலுமே அவன் யோகத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா நிலை பெற முடியும். இதுதான் வந்து நம்ம வந்து பார்த்தது. சாரி, ஒரு நிமிஷம். இதெல்லாம் முடிச்சாச்சு. இதுதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா. ஸோ இதுதான் நம்ம முடிச்சோம் 23rd வரைக்கும். ஸோ இந்த லேடர் நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டோம் இல்லையா. கர்ம யோகம், ஞான யோகம், அஷ்டாங்க யோகம், இறுதியில பக்தி யோகம். ஸோ இது எல்லாமே நம்ம வந்து 16th ஸ்லோகம் இங்க போட்டிருக்காங்க மறுபடியும். ஐ திங்க் திஸ் ஸ்லைட்ஸ் ஆர் நாட் அரேஞ்ச்டு ப்ராப்பர்லி. ஸோ நான் இதோட நிறுத்துறேன். ஸோ 30th ஸ்லோகம் வரைக்கும் நம்ம படிச்சிருக்கோம். மீண்டும் ஒரு வாட்டி ரெஃப்ரெஷ்மெண்ட் வந்து நம்ம நெக்ஸ்ட் கிளாஸ்ல பார்க்கலாம். ஸோ மிச்சம் இருக்கக்கூடிய 17 ஸ்லோகம் வந்து நெக்ஸ்ட் ஃப்ரைடே முடிச்சோம்னாக்கா 6th சாப்டர் முடிஞ்சு நம்ம 7th சாப்டர் மோஸ்ட்லி நெக்ஸ்ட் வீக் நம்ம ஒரு மாதிரி ஸ்ட்ரீம்லைன் ஆயிட முடியும். 7th சாப்டரும் நம்ம நெக்ஸ்ட் வீக் முடிக்க முடியும். ஸோ இப்போ நான் எவ்வளோ வரைக்கும் படிச்சு அதாவது சொல்லியிருக்கனோ அது வரைக்குமே நீங்க வந்து நீங்க 6th சாப்டர் நன்னா வாசிங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்தா நீங்க வந்து கேட்கலாம். இப்போ